Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Rama Rama, Hare Hare. இன்னைக்கு யார் பிரார்த்தி படிக்கிறாள்? யார் தரோவா இருக்கீங்களோ, யார் இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க வந்து படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. குவிக்கா நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணணும், முதல்ல பிளான் பண்ணி வச்சுக்கோங்க யார் இன்னைக்கு படிக்க போறோம் அப்படின்னு. படிச்சவங்க படிக்க வேண்டாம், படிக்காதவங்களுக்கு முதல்ல சான்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் திரும்பி வந்து அந்த ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும். மணிக்கொழி மாதாஜி இன்னும் இது வரைக்கும் படிக்கலையா நீங்க? நான் படிக்கல மாதாஜி. ஓகே, படிங்க. நாளைக்கு அருணா மாதாஜி, நாளைக்கு நீங்க படிங்க, நினைவு வச்சுக்கோங்க. மணிக்கொழி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி பதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாப்ரஜாதம் சகவன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यं देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वदान्ध्याय कृष्णप्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विशेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मोहं करोति वाचालं पङ्गुं लङ्गाय दे गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवम्. श्री गुरुं दीनतारणं श्री चैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये नमः. ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां श्वतः कृष्णः पुण्यश्रवण कीर्तनः कृत्यन्तः स्तोहि अभद्राणि विदुनोति सुहृत्सदां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवति उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीनिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. நல்லா படிச்சாள் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். நன்றி. நம்ம வந்து ஸ்லோகால நம்ம இதுக்கு முன்னாடி படிக்கலன்னு நினைக்கிறேன் இல்லையா, அதை நம்ம ஒரு வாட்டி எடுத்துடலாம். இதுல ஜாஸ்தி நம்ம புக்ல பார்த்தா ஸ்லோகம் இருக்காது, ஆனா ஸ்லோகம் இருக்கு. அது எப்படி அப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஆக்சுவலி நம்ம படிக்கிறது என்னன்னா ஒரிஜினல் புக்கே நம்ம படிக்கல. ஒரிஜினல் புக்ல எல்லா ஸ்லோகமும் இருக்கும், நிறைய ஸ்லோகம். இட் இஸ் வால்யூமினஸ்.
அத வந்து நம்ம 4 பங்கா பிரிச்சு அந்த 4 பங்குலயும் ஒரு பங்கு ஈஸ்டர்ன் வேவ் அப்படிங்கிற அந்த இது அந்த அதோடும் 19 என்னது சாப்டரா பிரிச்சது மாத்திரம் தான் படிக்க போறோம். ஃபுல்லா தான் படிக்கல. அவ்வளவு வந்து என்னது கொஞ்சம் ஹார்ட் இது டெக்ட் ஆஃப் டிவோஷன். நம்ம அதானே படிக்கிறோம் இல்லையா? நம்ம என்ன கிளாஸ்ல இருக்கோம்? ஒரே நிமிஷம். டெக்ட் ஆஃப் டிவோஷன் தானே படிச்சிருந்தாமா? பக்தி ரசாமிருத சிந்து. பக்தி அதான். இப்ப இதுதான் படிக்கிறோம். ஒரு கிளாஸ்ல ஒரு பண்ணும்போது மறந்து போயிடுது. சோ வந்து ஒரே நிமிஷம். இங்கேயும் இந்த மாதிரி மாறிடுது. சோ இதுல வந்து ஸ்லோகா வந்து அப்புறம் நமக்கு அடுத்த லெவல். நீங்க பக்தி சாஸ்திரியில யாரெல்லாம் சேர்ந்திருக்கீங்களோ, நான் இப்ப புது கிளாஸ் என்னோட கிளாஸ் தானே, அதுல வந்து இது நான் வந்து படிக்க உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணுவேன். இப்பவே நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம்னா அந்த கிளாஸ்ல வரும்போது என்னன்னாக்கா அதுல மார்க் உண்டு. இந்த ஸ்லோகா எல்லாம் படிச்சா மார்க் உண்டு. எது பகவத்கீதால கொஞ்சம் ஸ்லோகாஸ், அப்புறம் 45 ஸ்லோகாஸ் படிக்கணும் பகவத்கீதால கொஞ்சம், அப்புறம் இதுல பக்தி ரசாமிருத சிந்துல 5 நினைக்கிறேன், 5 3 நினைவில்ல. அதே போல வந்து உபதேசாமிருதத்துல 3 5 3 தான் நினைக்கிறேன். இதெல்லாம் 3 இது ஈஷோபனிஷதும் அப்படி. மேக்சிமம் இதுதான் பகவத்கீதா தான். சோ உங்களுக்கு எல்லாம் அதுல வந்து ட்ரைனிங் பண்ணுவோம். ஆனா என்ன பண்றோம்னா இப்போல இருந்தே மெதுவா அந்த பக்தி சாஸ்திரி வந்த அப்புறம் தான் சான்னு ஆரம்பிக்க மாட்டோம். அப்புறம் எப்போ படிச்சு எப்போ முடிக்கிறது. அதனால இப்போல இருந்து நம்ம படிச்சுட்டோம்னாக்கா ஈஸியா இருக்கும். ஓகே, இதோட மீனிங் போர்ட்ல நினைக்கிறேன். ஆமா, இது மீனிங் போர்ட்ல இது மாத்திரம் படிக்கலாம். ஓகே, இதுல யாரு படிக்க தெரியும்? அன்யாபிலாஷிதா சூன்யம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாட்டா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? கலாவதி மாதாஜிக்கு தெரியும். ஒரு நிமிஷம். சீதா பாலாஜி மாதாஜி படிங்க பார்க்கலாம். हरे कृष्ण। अन्याभिलाषिता शून्यं ज्ञान कर्मादि अनावृत आनुकूल्येन कृष्ण अनुशीलनं भक्तिर्उत्तमा। இப்போ கலாவதி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। सर्वभावि विनिर्मुक्तं तत् प्रत्येक निर्मलं ऋषिकेन ऋषिकेश सेवनं भक्तिर्उच्यते। हरे कृष्ण। हरे कृष्ण। अरुणमொழி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। क्लेशकिनी सुबदा मोक्ष लघुदा कृत सुदुर्लभा सांत्रानंद विशेषात्मा श्री कृष्ण कर्षिणी च सा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। भुवनेश्वरी माताजी படிங்க. புவனேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு நீங்க எங்க இருக்கீங்க? ஓகே, தனலட்சுமி மாதாஜி படிங்க. हरे कृष्ण। வந்துட்டாங்களா? புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. श्रुति स्मृति पुराणाति पंचरात्र विधिं विना जगा ஐகாந்தி ஜ இல்ல அது ஐ. ओके ऐकान्तिकी हरे भक्तिर् उत्पादैव कल्पते। उत्पातायैव उत्पाता उत्पातायैव कल्पते। उत्पाता ऐव कल्पते। यैव यै यै यैव ओके कल्पते. उत्पादयै। இது ஐ, இது யை. ओके உங்களுடைய SAWS இருந்தது இல்லையா? தமிழ் இருந்ததே உண்டு. நாங்களும் படிச்சோம் தமிழ். SSC வரைக்கும் இருந்தது எங்களுக்கு. அப்பெல்லாம் இருந்தது, இப்பெல்லாம் ஒரு எல்லா ஸ்கூல்லயும் எடுத்துட்டா. அடுத்தது யாரு? தனலட்சுமி மாதாஜி இப்ப படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। इहा यस्य हरे तास्ये कर्मणा मनसा गिरा निखिलास् अपि अवस्थासु जीवन्मुक्तः स उच्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। जयंती माताजी படிங்க. जयंती माताजी हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। படிங்க. अथ श्री कृष्ण हरे அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதக ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிரகாயம் கிராஹ்யம் இந்திரியைஹி சேவோன்முகேஹி ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்மிருதி அதஹ. ஸ்புரதி அதஹன்னு போட்டிருக்கு. ஸ்புரத்தி அதகம் படிக்கலாம், யதஹன்னு படிக்கலாம், ஸ்புரதி அதஹன்னு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அருணா மாதாஜி படிங்க. अनासक्तस्य विषयान् यदार्हम् उपयुञ्जतः निर्बन्धः कृष्ण संबंधे युक्तं वैराग्यम् उच्यते। हरि बोल. யாருக்கெல்லாம் விருப்பம் படிங்கோ. இன்னும் லாஸ்ட் ஸ்லோகா. हरे कृष्णा। யாரு படிச்சவாளே படிக்க வேண்டாம், எல்லாரும் சான்ஸ் கொடுக்கலாம். சுஜாதா மாதாஜி.
சுஜாதா மாதாஜி நம்ம பக்தி விருக்ஷால படிச்சுட்டே தான் இருக்கோம் இல்லையா மாதாஜி? பழகிடும். சுஜாதா மாதாஜிக்கு ஈஸியா வந்துடும். ஏன்னா நம்ம பக்தி விருக்ஷால தான் படிக்கிறோம். அன்மியூட் பண்ணுங்க சுஜாதா மாதாஜி. हरे कृष्ण माताजी। படிங்க. प्रापञ्चिकतया भक्त्या हरिसम्बन्धि वस्तुनः बुद्ध्या प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः प्रत्यागो परित्यागो मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं फल्गु कथ्यते। हे कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण माताजी। ஆக்சுவலி மீனிங்கோட இருந்தது, தமிழ்ல இல்ல, பாக்குறோம், தேடி பாக்குறேன். மீனிங்கோட படிச்சாதான் நமக்கு புரியும் எக்ஸாக்ட்லி என்னது. இப்ப நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாமா? ஃபைனலி எஸ், எல்லாரும் புக்கு வாங்குங்கோ. புக்கு வாங்கினா ரொம்ப சௌரியமா இருக்கும். இல்லாட்ட மாதாஜி கொஞ்சம் மேல மேல கீழே கீழே கீழே, மாதாஜி சின்னதா இருக்கு, சின்னதா பெருசா பெருசா அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாள். இப்ப இன்னும் என்னது, நம்ம பேபி ஸ்டெப்ல இருக்கோம். ஆனா இந்த புக்கே கிடைக்கிறது ரொம்ப ரேர். அதனால நீங்க யார்கிட்ட புக் இல்லையோ, இந்த மாதாஜி கூட இங்கிலீஷ்ல தான் இருக்கு சொன்னாலே புவனேஸ்வரி மாதாஜி, தமிழ்ல இருக்குன்னா வாங்கிக்குவோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப இதுல என்ன நம்ம படிக்கிறோம்? இது வரைக்கும் என்ன படிச்சோம்? என்ன உறுதி செய்கிறது? பத்ம புராணம். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் தூய பக்தி தொண்டு உணர்ந்த ஞானம் ஆகும். ஆசையில் உண்டாகும் பாம்புகள் இது எப்படி பாம்புகள் எல்லாம் அந்த நம்ம கடைசியில பார்த்தோம். இந்த பாவம் செய்யறோம் இல்லையா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து நிறைய பாவங்கள்னா நிறைய வேண்டாத சுபாவங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கும். பொறாமை குணம், அப்புறம் என்னது என்னெல்லாமோ இருக்கும், கோபம். இது கோபம் கூட ஒரு வேண்டாத குணம் தான் நம்மளோட. சோ அந்த மாதிரி வந்து நிறைய சின்ன சின்ன விஷயம், இதெல்லாம் சின்ன விஷயம் இருந்தாலும் நம்மளோட இதுக்கு பக்திக்கு இதெல்லாம் ரொம்ப பாதகமா உள்ளது. ஆனா என்னது, பக்தி பண்ண பண்ண என்ன ஆயிடும், இது எல்லாமே இந்த இப்ப இது ஃபயர் வந்து காட்டு தீ என்ன பண்ணும், முதல்ல இந்த ஓடி தப்பி ஓடுற அனிமல்ஸ் எல்லாம் ஓடி போயிடும். 4 கால் 2 கால் இருக்கிறதெல்லாம் ஓடி போயிடும். ஆனா அந்த பாம்புக்கெல்லாம் ஊர்ந்து போறதுக்குள்ள அது வந்து பொசுங்கிருமா. அது போல நம்ம பக்தி பண்ணும்போது என்னன்னா, இந்த மாதிரி வேண்டாத விஷயங்கள் தான் நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே பொசுங்கி என்ன ஆயிடும், எல்லாம் காணாம போயிடுமா. அதே போல நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி வேண்டாதவங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்லவாழ மாறிடுவா. ஏதோ சம் டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். அதுதான் இதுல வந்து ஒரு உவமை காட்டியிருக்காங்க. காட்டில் தீப்பற்றி கொள்ளும் பொழுது அத்தீ காட்டில் உள்ள பாம்புகள் அனைத்தையும் அழிப்பதை கூறுகிறது. காடுகளில் ஏராளமான பாம்புகள் நிலத்திலும் புற்றுக்களிலும் உள்ளன. தீப்பற்றி கொண்டால் அத்தீ நிலத்தில் கிடக்கும் காய்ந்த சருகுகளையும் குச்சிகளையும் எரிக்கிறது. அப்போது பாம்புகளும் பாதிக்கப்படுகின்றன. எல்லாம் அந்த உள்ள ஓட்டையில எல்லாம் போய் ஃபுல்லா எரிஞ்சிடும். 4 கால்களை உடைய விலங்குகள் தப்பி ஓடுகின்றன அல்லது குறைந்தபட்சம் தப்பியோட முயல்கின்றன. ஆனால் பாம்புகளோ அங்கே கொல்லப்படுகின்றன. அதே போல் கிருஷ்ண உணர்வு என்னும் வலிமையுடைய தீயினால் அறியாமை பாம்புகள் அனைத்து, அறியாமைன்னு இக்னோரன்ஸ், இன்னும் வந்து நமக்கு எது எப்படி இருக்கணும்னு தெரியாத நிலையில இருக்கும். அது மாதிரி இக்னோரன்ஸ்ங்கிற அந்த இதுல வந்து நம்ம அறியாமை என்ற பாம்பை வந்து அந்த பக்தி என்ன பண்ணும், கொன்றுவிடும். சோ இனிமே ஃபர்தர் நம்ம படிக்கலாம். பக்தியில என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம், இதான் பார்த்துட்டு இருக்கோம். அதான் பக்தி ரசாமிருத சிந்து. யாரெல்லாம் படிக்கிறோம்? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களா? கலாவதி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா, அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, அருண் மாதாஜி. படி. கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது. புண்ணியத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை அளிக்கும் செயல்களே உண்மையில் புண்ணியமிக்கவை என்கிறார். இன்றைய தினம் மக்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சமுதாயம், இனம், நாடு எனும் பெயர்களில் நலப்பணிகள் ஆற்றுகின்றனர். உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் ஒரு முயற்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு குறுகிய தேச செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக உலகம் முழுவதற்குமான இது போன்ற பொதுமக்களுக்கான நலப்பணிகள் நடைமுறைக்கு இயலாததாக இருக்கின்றன. எனினும் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித இனம் முழுவதற்கும் ஒரு நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதினால் சிறந்ததாக விளங்குகின்றது. அனைவருமே இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றனர். ஆகையால்
ஆகையால் ரூபா கோஸ்வாமியும் சுவாமியும் பிற அறிஞர்களும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் பக்தி தொண்டினை பற்றிய பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதையே மிக உயர்ந்த சமுதாய நல பணியாக ஏற்றுக்கொண்டனர். அடுத்தது படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறடா, படிச்சிருவோம். ஓகே மாதாஜி. கிருஷ்ண பக்தி இயக்கம். கிருஷ்ண பக்தி இயக்கம் எவ்வாறு உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்பது பற்றியும், ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எவ்வாறு இன்பம் அனுபவிக்க கூடும் என்பது பற்றியும் பத்ம புராணம் பின்வருமாறு குறிப்பிடுகின்றது. ஒருவன் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரையும் இன்பமுற செய்பவன் ஆகவும் அறிந்து கொள்ளப்படுகிறான். மனித இனத்தோடு மட்டுமல்லாது அவன் மரங்களையும் விலங்குகளையும் கூட மகிழ்வூட்டுகிறான். ஏனென்றால் அவையும் கூட அந்த இயக்கத்தால் வயப்படுத்தப்படுகின்றன. இதற்கு சிறந்த முன்னுதாரணம் பகவான் சைத்தன்யரால் நிகழ்த்தப்பட்டது. அவர் தமது சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்புவதற்காக மத்திய இந்தியாவில் உள்ள ஜார்க்கண்ட் காடுகளில் பயணம் செய்த பொழுது அங்கிருந்த புலிகளும் யானைகளும் மான்களும் பிற விலங்குகளும் அவரோடு இணைந்து தமக்குரிய வழிகளில் ஆடிக்கொண்டும் ஹரே கிருஷ்ணா நாமத்தை ஓடிக்கொண்டும் பங்கு பெற்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிருஷ்ண இயக்கத்தை பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. சோ மெயினா இஸ்கான்னாலே என்னது, பகவானை வந்து நினைக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ் அப்படின்னா என்னது, கிருஷ்ணாவை நினைக்கணும். அதுக்குள்ள எல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து ஆல் பாசிபிள் வேஸ், அதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அதெல்லாம் தான் இவங்க வந்து சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்ல, பகவானை நினைக்கணும், பகவானை நினைத்து எல்லாம் செயல்படு, பகவானை நினைத்து ஜபம் பண்ணு, பகவானுக்கு ஆஃபர் பண்ணு, பகவான் சொல்லிட்டு அதை இப்போ இது மாதிரி கிளாஸஸ் நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லாட்டா இந்த மாதிரி வேற நம்ம இஸ்கான்ல எல்லாம் போச்சுனாக்க, இப்ப பிரபுஜி இருக்கார் தெரியும் இருக்கும், வேற இஸ்கான்ல எல்லாம் இப்போ அவர் வேற ஒரு இஸ்கான்ல தான் வந்திருக்காரு. அங்கெல்லாம் எப்படின்னா ஃபர்ஸ்ட் 18 days கோர்ஸ் நடக்கும், அதுக்கப்புறம் டைரக்டா பக்தி சாஸ்திரி தான். நடுவில் இந்த L2 L3 இருக்கும், அட்வான்ஸ் கிளாஸ்னு இருக்கும். ஆனா நோ அட்டெண்டன்ஸ், நத்திங், ஒன்னும் இருக்காது. நம்ம இங்க பர்சனல் டச் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அட்மின்ஸ் நீங்க வரலன்னா அட்மின்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, என்னாச்சு ஏதாச்சு, வாங்க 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 சொல்லி வரவேற்று, அப்பா ரொம்ப ராஜ மரியாதை தான் இங்க எல்லாருக்குமே. அப்புறம் அப்படி L2 எல்லாம் நீங்க முடிச்ச அப்புறம் என்னது, அப்புறம் வாங்க வாங்க வாங்கன்னு L3 கூப்பிடுறது என்ன, அதுக்கப்புறம் பிரசன்டேஷன் நம்ம எல்லாம் எல்லாருக்கும் பண்ண சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் தான் பக்தி சாஸ்திரி. அப்ப எவ்வளவு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து வழிகாட்டுறோம் எல்லாருக்கும். வந்து நம்ம இண்டிபெண்டா நம்ம எல்லாருமே வந்து படிக்கணும், இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கணும், இதெல்லாம் படிக்கணும். அப்புறம் தான் பக்தி சாஸ்திரி. அதுக்கே ஏதாவது ஃபீஸ் கட்டுறோமா, எவ்வளவு பேர் ஃபீஸ் கட்டிருக்கீங்க? நான் கட்டல, இது வரைக்கும் நான் கட்டல, யாருமே கட்ட மாட்டாங்க. ஏன்னா இங்க பணத்தோட பேச்சே கிடையாது. அப்ப அதனால எங்களுக்கு பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் கிடைக்காம இருந்திருக்கேன், எங்களுக்கு எல்லாரும் கிடைச்சாச்சு, மாயாப்பூர்ல இருந்து தான் வந்திருக்கு. சோ நம்ம பணம் கொடுத்தாதான் கிடைக்கும்னாக்கா அது இட் இஸ் லைக் மார்க்கெட் தானே, அந்த மாதிரி ஆகும். சோ இங்க எப்படின்னாக்கா இஸ்கான்ல எப்படின்னாக்கா பக்தி வளரணும், எல்லாருக்கும் பக்தர்கள் ஆகணும், இது ஒண்ணுதான் குறிக்கோளே, அதுதான். சோ கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களோட. இப்போ சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா இது என்னது சமுதாயத்துக்கு நல்லது பண்றேன், என்னுடைய இனம், என்னுடைய ஜாதி மதம், என்னுடைய சொசைட்டி, நான் இருக்கிற இடத்துல, நான் வாழற அந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பொதுப்பணி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நலப்பணிகள் ஆற்றுகின்றனர், அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் அந்த மாதிரியும் பண்றாங்க. ஃபுல் இது வந்து நம்ம சின்ன இதா சொல்றோம், ஆனா உலக நாடுகள்லாம் சேர்ந்து பீஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாமும் பண்றாங்க. ஆனால் ஒரு குறுகிய தேசிய செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக உலகம் முழுவதற்குமான இது போன்ற பொதுமக்களுக்கான நலப்பணிகள் நடைமுறைக்கு இயலாததாக இருக்கின்றன. கடைசி எண்ட் ரிசல்ட் யாருக்கு போய் சேர்றதுன்னு தெரியுமா? தெரியாது. அப்ப பெரிய அளவுல பண்ணும்போது அந்த மாதிரி தெரியாது. ஆனா என்னது, எது பண்ணலாம், நம்ம பக்தி இயக்கத்தை தான் வந்து நம்ம இது பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது இந்த எனிமீஸே வரமாட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம பக்தி தான் சொன்னோம்னா, எந்த மதமா இருந்தாலும், எந்த மதத்துக்கு என்ன சொல்றாங்க, லவ் தை நெய்பர், லவ் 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 தான் சொல்றாங்க. லவ்னா என்ன அர்த்தம், நம்ம இங்க இருக்கிற பௌதிக உலக லவ் எல்லாம் கிடையாது. ஆன்மீகமா பகவானை நினைத்து பகவானுக்கு தொண்டு புரியணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, பகவானை நினை, யாருக்கும் துன்புறுத்தாதே, யாரையும் துன்புறுத்தாதே, இந்த மாதிரி சொல்லும்போது எனிமீஸே வரமாட்டாங்க. சோ கிருஷ்ண இயக்கம் அந்த மாதிரிதான் நம்ம எல்லாருக்கும் என்ன போதிக்கிறோம், பகவானை நாமம் எடுத்து நம்ம எல்லாம் வந்து ஆல் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு, யாரும் வைஷ்ணவ அபராத் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் தான் சொல்லி கொடுக்குறாங்க. சோ எனினும் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித இனம் முழுவதற்கும் உயர் நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதினால் சிறந்ததாக விளங்க. அதனால இன்னைக்கு அது ஃபேமஸா இருக்கு. இல்லாட்டா என்னைக்கும் அது வந்து மோடி பிரபுபாத் போனதுன்னே அவர் இருந்தது வரைக்கும் நல்ல கோயில்லாம் கட்டினார், அப்புறம் எப்போ மூடி இருக்கணும்.
இப்போ இவ்வளவு வருஷமா இன்னமும் நல்லா நடக்கிறது அப்படின்னா ஏன் இதுல சொல்லி கொடுக்குற விஷயங்கள் அப்படி. சோ அந்த மாதிரி வந்து கிருஷ்ண பக்தியிலையும் இருக்கணும், வந்து எப்படி செயல்முறையில எப்படி பண்ணணும் அதையும் நமக்கு எல்லாம் எடுத்து சொல்றாங்க. ஆகையால் ரூப கோஸ்வாமி பிற அறிஞர்கள் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் பக்தி தொண்டினை பற்றி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதே மிக உயர்ந்தது. சமுதாயம் வேற எல்லாமும் பண்ணலாம். சமுதாய நலம் இப்போ ஸ்கூல்லாம் திறந்துனாக்கா நான் மழைக்காலமா இருக்க எல்லாருக்கும் கொடையெல்லாம் வாங்கி கொடுத்தேன், ஸ்கூல் ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் புக் வாங்கி கொடுத்தேன், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், அன்னதானம் என்ன, உடை என்ன, அது இதுலாம் கொடுக்கலாம். ஆனா பெஸ்ட் இது என்னது, எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம வந்து பரப்பணும். இப்ப அடுத்தது எப்போ நம்மளோட கிளாஸ் வரும், செப்டம்பர்ல அக்டோபர்ல வரும். அப்ப இப்போல இருந்தே நம்ம வந்து எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிக்கலாம். அடுத்த மாசம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க, ஆனா அக்டோபர்ல இருந்து எல்லாரும் சேருங்க. 18 days கோர்ஸ் இருக்கும். பகவத்கீதானா என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க. பக்தி மார்க்கத்துல இது ஒரு நல்ல நமக்கு வந்து இதா இருக்கும். ஓ எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்னா ஃபீஸே கிடையாது, இதெல்லாம் ஓகே. அவங்க கிட்ட நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும். ஏன்னா அடுத்தது உண்டல் எவ்வளவு புக் வாங்கணும்னு. இப்ப எல்லாம் புக்கு வாங்க வேண்டாம், 18 days படிக்கும் போது உங்களுக்கு புக் எல்லாம் வாங்க வேண்டாம், அவங்க சொல்றது சும்மா கேட்டா போறோம். அப்புறம் நீங்க level 2 போகும்போதுதான் வந்து பகவத்கீதா புக்கு மாத்திரம் வாங்குங்க. எவ்வளவு 250, இப்ப தமிழோட தமிழாக்கம் அந்த புக்கு எவ்வளவு தெரியாது, 300, 250, 275 தெரியாது. அது level 2 போகும்போதுதான். அப்புறம் படிப்படியா level 3 வருவோம், இதெல்லாம் படிப்போம். எவ்வளவு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம பிரச்சாரம் பண்ணணும். பக்தி வளர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பிரச்சாரம். பிரச்சாரம்னா பகவத்கீதாவை தான் எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்ப ஐ திங்க் மாதாஜி கூட டீச்சர் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதாஜி இங்க நான் இப்ப பிளேலிஸ்ட் போனப்ப பார்த்தேன். இந்த மாதாஜி மாதாஜி யாரு இப்ப 6 AM மாதாஜி ஷைனி மாதாஜி இல்ல, ஷைனி மாதாஜி நம்ம கிளாஸ் மாதாஜி இல்ல ஒரு நிமிஷம் கலாவதி மாதாஜி நீங்க தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. 9 PM ஏதோ ஒரு கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. கலாவதி மாதாஜி இது இல்ல, நான் பிளேலிஸ்ட்ல போடும்போது பார்த்தேன். கலாவதி மாதாஜி கலாவதி மாதாஜி 6 AM இன்னைக்கு எடுத்துறாங்க மாதாஜி, 15வது சாப்டர் எடுத்தாங்க மாதாஜி. இல்லையா, நான் பிளேலிஸ்ட் போட்டேன் காத்தால. அப்போ கலாவதி அப்ப நம்ம மாதாஜியா நம்ம கிளாஸ்ல படிக்கிறாங்களே அப்படி ரொம்ப சந்தோஷம் ஆச்சு எனக்கு. அப்போ இன்னும் நம்ம பக்தி சாஸ்திரி போகல, ஆனாலும் எவ்வளவு ஒரு ஆர்வம் இல்லையா, டீச்சர் வரலையே அதுக்கே நான் சொல்லி கொடுக்குறேன். ஞானம் இருக்கேன், இவ்வளவு ஞானம் இருக்கும்போது நான் அழகா இல்ல அவ்வளவு எல்லாம் எனக்கு தெரியாதுன்னா ஒண்ணும் வேண்டாம், நமக்கு தெரியணும்னே அவசியம் இல்லை. ஆனா ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நீங்க வந்து யூ ஆர் ஏபிள் டு டூ இட், தட் இஸ் ரியலி சம்திங் கமெண்டபிள். அப்புறம் என்னது அவ்வளவு எல்லாம் நமக்கு வந்து தைரியம் இல்ல, நமக்கு தெரியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஜாயின் பண்ணுங்கன்னு ஒரு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு ஸ்டோரி கூட நான் எல்லா கிளாஸ்லயும் சொல்லுவேன். இது பலபத்ர பிரபுஜி சொன்ன கதை தான். ஒருத்தர் வந்து ரொம்ப மக்கிச்சு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன மக்கிச்சு, நாங்க எங்க பாம்பேல அந்த மாதிரி சொல்லுவோம். மக்கின்னா என்னது, இது ஈ அது கூட அது அந்த ஈ கூட அந்த டீல விழுந்ததுன்னா அதையும் உறிஞ்சு எடுத்து அந்த டீயை அந்த இதை என்னது அந்த ஈ எடுத்து தூக்கி எறியணும். அந்த மாதிரி வந்து கஞ்ச பிசுனாரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்த ஒரு ஆளு வாழ்நாள் முழுவதும் அந்த மாதிரி இருந்தாலும். ஆனா என்ன பண்ணானாக்கா அவங்க வீட்டுல யாரு வந்து தானம் அந்த ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கு அது இருக்கு பணம் பறிக்கிறதுக்கு வந்தாலும், இங்க இல்லப்பா எங்கிட்ட எல்லாம் இல்ல, அங்க போ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்லயோ எதிர் வீட்லயோ இப்படி கை காட்டிடுவான். அவங்களும் சரி இவங்கிட்ட இல்ல அவங்க கிட்ட போனா எந்த இடத்துல இவங்க காட்டினானோ அந்த இடத்துல எல்லாம் பணம் வருமா. சோ அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய ஒரு வருத்தமா தெரியல. ஆனா இவனுக்கு காலம் ஆயிடுத்து, இவன் வந்து இறந்து போயிட்டான். இறந்து போறேன்னா பாத்தீங்கன்னாக்கா இந்த சித்திரகுப்தன் அதெல்லாம் உண்டு எல்லாம் ஸ்டோரி அதெல்லாம் பார்த்தா இவனுக்கு ரொம்ப என்னது ஈட்டியால குத்துறதும் நெருப்பால இது பண்றதும் எண்ணெயில போட்டு வதக்குறதும் எல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த ஒரு விரலுக்கு மாத்திரம் சந்தன காப்பு எல்லாம் போட்டு குளிர வச்சு அதுக்கு மாலையெல்லாம் மணிவித்து, அப்ப இவன் அதிசயப்படுறான், எனக்கு ஃபுல் உடம்பு இந்த விரலுக்கு மாத்திரம் ஏன் பண்ற அப்படின்னா, நீ இந்த விரலால ஒன்னு அறியாமையே நீ என்ன பண்ணிட்ட, நீ அங்க போ நீ காட்டினதுனால அவங்க தானத்துக்கு வந்து ஏத்தா போல நீ வந்து காட்டினதும் அவங்க எல்லாம் தானம் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த விரல் தானே நல்ல புண்ணியம் பண்ணிருக்கு இல்லையா, ஏன்னா அதை வழி காட்டினதுனாலதான் அவங்க எல்லாம் போனாங்க அங்க. சோ அதனால உன்னோட அந்த விரலுக்கு நாங்க வந்து இது பண்றோம். இத ஸ்டோரி அவர் பிரபு பாருங்க, அவர் பலபத்ர பிரபுஜி அடிக்கடி சொல்லுவார் இது. சோ அதனால எனக்கு நினைவு வந்தது. சோ அதனால நம்ம வந்து வாழ்நாள்ல நம்ம வந்து என்னெல்லாம் பண்றோம், கிருஷ்ண பக்தியில யாரெல்லாம் நம்ம வந்து கொண்டு வரோம். இது போல புக்கு வாங்குங்க. அதனாலதான் இப்ப அந்த பாகவதம் புக்ஸ் கூடி பாகவதம் மாத்திரம் இல்ல, ஆமா பாகவதம் தான் கரெக்ட். நம்ம L3 புக்ஸ் எல்லாம் கிடையாது, L3 புக்ஸ் நம்ம வாங்கிக்கிறோம். பாகவதம் புக்ஸுக்கும் இப்ப எப்படின்னா டோனர்ஸ் இருக்காங்க, ரெடியா நிக்கிறாங்க. அவங்க கிட்ட பணம் இல்லையா, பணம் கொடுத்து உங்களுக்கு வேண்டி வாங்கி கொடுக்கறதுக்கு ஆளு ரெடியா இருக்காங்க. நம்ம கிட்ட பணத்தோட பிரச்சனை தானே அது. அப்புறம் 10 மாசத்துக்கு அப்புறம் 1 வருஷத்துக்கு அப்புறம்னா அந்த டைம்ல இந்த டோனர் இருப்பாங்களா தெரியாது. டோனர்னா தெரியும் இல்லையா, யாரோ நமக்கு வேண்டி வந்து வாங்கி கொடுக்குறாங்க புக்கு. அப்போ ஆஹா தாராளமா வாங்கி கொடுக்கட்டுமே, ஆனா நான் மாசம் பணத்தை அடைச்சு விடுறேன் அப்படின்னு பண்ணலாம்.
அதுலயும் கொஞ்சம் சில பேர் இருக்காங்க, இல்லையே எனக்கு ஒண்ணும் கொடுக்கவே வேண்டாப்பா, நீ சும்மா நான் தானமாவே கொடுக்குறேன்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். யார்கிட்ட நம்ம வந்து சும்மா எல்லாம் வாங்கவே கூடாது. அது அப்புறம் அதை திருப்பி கொடுக்கறதுக்கு வேண்டி திரும்பி பிறவி எடுப்போம். அதனால யார்ட்டி கடனை வைக்க கூடாது, ஒண்ணும் இல்ல. யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்து தீர்க்கணும். நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அதான் அது கொடுக்கணும். அப்புறம் நம்ம யாருக்கிட்ட இருந்து வரணுமோ அதுவும் எல்லாம் வாங்கிட்டு விடணும். அப்போ இது இல்லாட்ட என்ன ஆகும்னா அதுக்கு வேண்டி திரும்பி ஒரு பிறவி எடுப்போம். சோ இதனால நம்ம நல்ல பணி, இது பகவானுக்கு வந்து தொண்டு புரியற பணி. டைரக்டா நமக்கு பண்ண முடியலனாலும் வாய் வார்த்தையா நிறைய பேர்ட்ட சொல்லலாம். இந்த மாதிரி நாங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறோம், இந்த இஸ்கான் மங்களூர்ல வந்து சொல்லி கொடுக்குறாங்க, வாங்க எல்லாரும் டிவோட்டி ஆகலாம் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், எல்லார் வீட்லயும் வந்து ஒரு பக்தர்கள் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த வீடு எப்படி இருக்கும், அடுத்த ஜெனரேஷன் அப்படி எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா எல்லா வீட்லயும் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் ஒலிக்கும். எல்லாரும் பகவான் நைவேத்தியம் பண்றாங்க. எப்படி இருக்கும் நம்மளோட நம்ம கம்யூனிட்டி எப்படி இருக்கும். அப்புறம் யாராவது தாக்குவாங்களா? நம்ம அந்த ஒரு ஸ்டோரி நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம் இல்லையா, ஒரு அப்பா வந்து 4 பிள்ளைகளுக்கு வந்து ஒரு குச்சி கொடுத்துட்டு உடை அப்படின்னா உடைக்கிறாங்க. ஏன்னா ஒத்துமையா இல்லைன்னா இந்த ஒரு குச்சினா உடைச்சு விடலாம். இது எல்லாமே சேர்த்து வந்து எல்லா குச்சிகளையும் சேர்த்து உடைனா அவன் கஷ்டப்படுறான் உடைக்கிறதுக்கு. அது ஒரு ஸ்டோரி எப்படி போகுமே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒற்றுமையோட வாழணும். இப்ப நம்ம எல்லாம் ஒற்றுமையே கிடையாது. இப்போ என்ன ஜாதி மதம் என்னெல்லாமோ அதுக்குள்ள செக்ட் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரிந்துதான் வாழணும். அதெல்லாம் நம்ம பண்ணாம என்ன பண்ணோம், கிருஷ்ண பக்தியில வந்துட்டோம்னா அதுல வந்து நீ என்ன ஜாதி, என்ன மதம், என்ன நிறம், நீ எந்த கண்ட்ரில இருந்து வந்திருக்க, நீ குள்ளமா நெட்டையா இருக்கியா, கருப்பா இருக்கியா, வெளுப்பா இருக்கியா, ஒண்ணுமா, அப்புறம் என்னது வயதானவனா இல்ல யங்கஸ்ட் 8 வயசு குழந்தையா, ஒண்ணும் பார்க்க மாட்டாங்க. நீயும் கிருஷ்ண பக்தன் தான், யார் வயதானவங்க இருக்காலும் கிருஷ்ண பக்தன் தான், எல்லாருமே கிருஷ்ண பக்தன். ஒரே பிராக்கெட் என்னது, கிருஷ்ணாவுடைய ஷெல்டர், அவருடைய நிழல்ல வந்துட்டோம் அப்படின்னு. இதுதான் நம்ம வந்து இங்க வந்து ஒரு பேதமும் கிடையாது. அதனாலதான் இது வந்து இஸ்கான் இஸ் சோ வெரி ஃபேமஸ். யாரு வந்தாலும் கிருஷ்ணரை வந்து வழிபடத்துக்கு ரெடியா இருக்காங்களா வாங்க அப்படின்னு ஏத்துக்கிறதுனாலதான் இது இன்னமும் நல்லா போயிட்டு இருக்கு. ஜாதி மதம் பேதம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சோ வந்து பிரச்சாரம் செய்வதையே மிக உயர்ந்த சமயம். அப்ப இஸ்கான்ல என்னது, கிருஷ்ண இயக்கத்தை வந்து பிரச்சாரம், இயக்கம்னா என்னது, கிருஷ்ண பக்தியில இருங்க, எல்லாரும் கிருஷ்ண பக்தியில அந்த உணர்வோடு இருங்க சொல்றதுதான் அதே நல்ல பணியாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்புறம் என்னது, பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்கு, கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும், வேற ஒரு பணியும் பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் கிருஷ்ண பக்தியில இருந்தாலும் போறோம், வேறொருத்தருக்கு வந்து கிருஷ்ண பக்தி வழிகாட்டுறான்னாலும் அதுவே பெரிய ஒரு தொண்டு. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரையும் இன்பமுற செய்பவன் ஆகவும் அறிந்து கொள்ளப்படும். அப்போ எல்லாரையும் வந்து ஹாப்பியா வைக்க, அதனாலதான் ஹிப்பிஸா இருந்தவன்லாம் தான் ஜாயின் பண்ணாங்க. பிரபுபதி என்ன பண்ணாரு, மேட் ஹிப்பிஸ் as ஹாப்பிஸ். அவ கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்துட்டு யாரும் ரொம்ப வருத்தப்படுறான், ரொம்ப வந்து அப்படி உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் ஒரு நல்ல மனநிலையில இருப்பான். ஏன்னா மறந்து போயிடுறோம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம், இந்த கிளாஸ் அது இது நம்ம பண்ணும்போது என்னது, இந்த உடல் உபாதைகள் இருக்கும், ஏதோ மன வருத்தம் இருக்கும், எல்லாம் மறந்து போயிடும். அதனாலயே நிறைய பேர் வராங்க. இங்க இஸ்கான்ல எப்படின்னா மன வருத்தத்துல இருப்பாங்க, நிறைய கவலைகள் இருக்கும். இது இங்க வந்து அட்லீஸ்ட் 1 hour இந்த கிளாஸ் கேட்கும் போது 1.5 hours கேட்கும் போது பாதி இது மறந்தா போல நமக்கு ஒரு ஃபீல் வரும். சோ எல்லாருமே வந்து சந்தோஷத்துல இருக்கிறதுனால, சந்தோஷம்னு மன நிறைவோடு இருக்காங்க. இது வந்து மகிழ்ச்சி ஊட்டுகிறது. ஏனென்றால் அவையும் கூட ஒரு இயக்கத்தால் வயப்படுத்தப்படுகின்றன. இதற்கு சிறந்த முன்னுதாரணம் என்னது, பகவான் சைத்தன்யம். இது வந்து இப்ப வேற என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம மனிதர்கள் மாத்திரம் இல்ல, புழு பூச்சி எல்லாம் வந்து நம்ம ஜபம் வந்து பண்ணும்போது ரொம்ப சத்தம் போட்டு பண்ண வேண்டாம், எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றப்ப. நம்ம ஆனா வாயை தோண்டி சொன்னா நம்ம காதுக்கும் கேட்கணும். அந்த டைம்ல புழு பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கும் ஏதோ ஒரு காதுல போறது, அதுக்கு அர்த்தம் புரியாது, ஆனாலும் நம்ம சொல்றதெல்லாம் காதுல போய் அந்த ஜென்மத்துக்கும் என்னது, இப்போ ஒரு புழுவா இருக்கு, அந்த புழு ஜென்மமும் அடுத்த ஜென்மத்துக்கு நல்ல ஒரு இந்த இது இருக்கு இல்லையா, ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ், பாம்பன் ஏணியன் பாம்பு, அந்த ஒரு விளையாட்டுல எப்படி சின்ன குட்டி ஏணியும் வரும், ஒரு பெரிய ஏணியும் வரும், சின்ன பாம்பு இருக்கும் வீழ்ச்சி, பெரிய பாம்பு இருக்கும் மலைப்பாம்பு மாதிரி, அதுவும் வீழ்ச்சி வரும். சோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அந்த சின்ன சின்ன இதுக்கும் என்னது ஒரு கொஞ்சம் ஒரு இப்படி வந்து லைன்ல தான் போகணும்னு இல்லை. அது என்ன பண்ணும், அந்த சின்ன ஏணி வந்து அப்படி மேல, அந்த ஏணி ஏன் வந்தது, பிகாஸ் நம்ம சொல்ற இதை வந்து அது கேட்கறது. அது புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், ஒரு கொசுவா இருக்கட்டும், ஏதோ நம்ம வந்து ஹரே கிருஷ்ண நம்ம நாம ஜபம் சொல்லும் போது அதை கேட்டு அதுக்கும் வந்து ஒரு நல்ல கதி கிடைக்கிறது. அது எப்படி கொடுத்திருக்காங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து சரிகண்டா ஃபாரஸ்ட் அந்த வழியா போகும்போது பார்த்தா அவ்வளவு பெரிய ஒரு ஃபெரோஷியஸ் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு, பயம் அங்க போறதுக்கெல்லாம். ஆனா அவர் தைரியமா போய் அங்கே ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தை சொல்றாங்க. அங்க ஒரு புலி சிங்கம் எல்லாம் கூட அப்படி 2 கால்ல நின்று ஆட தொடங்கிட்டான். அப்ப என்னன்னா எல்லாத்துக்குள்ளயும் அந்த ஒரு ஆத்மா இருக்கு, எல்லாம் அந்த ஆத்மாக்கும் என்னது, பகவான் இடத்தில் போகணும், பகவானுடைய நாமம் சொல்றதுதான் அதுகளுக்கெல்லாம் பிடிக்கிறது.
ஆனா என்ன, அந்த அனிமல் ஃபார்ம்ல இருந்ததுனால அதுகளுக்கு வந்து பேச முடியாது. ஆனா உள்ளூர அந்த ஆசை மாத்திரம் இருக்கும். நிறைய இப்ப நம்ம அந்த இதுல எல்லாம் பார்க்கலாம், யூடியூப்ல எல்லாம். ஒரு குரங்கு வந்தது பண்ணிட்டு, ஒரு மாலை, ஒரு யானை வந்து மாலை சத்துறது, ஒரு மாடு வந்தது, இப்படி எல்லாம் நம்ம நிறைய இந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம். ஏன்னா உள்ளூர இருக்கிற அந்த இதுவும் எப்படி ஏதோ ஒரு ஃபார்ம்ல வீழ்ச்சி அடைந்து, ஏதோ மனிதரா இருந்துட்டு ஒரு வீழ்ச்சி அடைந்து ஒரு அனிமல் வந்திருக்கலாம். அப்புறம் என்னது, திரும்பி அது இந்த ஆன்மீகத்துல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அது என்ன ஆகும், நல்ல ஒரு உயர் திரும்பி ஒரு பிறவி எடுத்து நல்ல உயர் குலத்துல பிறந்து நல்ல ஆன்மீகத்துல சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்துல இருக்கும். சோ இந்த ஜரிகண்டா காடுகள்ல பயணம் அவர் செய்த போது அங்கிருந்த புலிகளும் யானைகளும் மான்களும் பிற விலங்குகளும் அவரோடு இணைந்து தமக்குரிய வழிகளில் ஆடிக்கொண்டும் ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதிக்கொண்டும் பங்கு பெற்றன. அதுகள் எப்படி ஓதும் தான் கத்த முடியும், ஆனாலும் அதுகள்லாம் வந்து அதை கேட்டு பண்ணித்தான். சோ இது வந்து ஆல்ரெடி இட் இஸ் ரிட்டன் இன் சைத்தன்ய சரிதாமிரத்துல கொடுத்திருக்கு. எஸ், இப்ப யார் படிக்கணும்? அருள்மொழி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டு செய்யும் ஒருவன் தேவர்களிடம் காணப்படும் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடம் வளர்த்து கொள்கிறான். இந்த சுகதேவ கோசாமியின் ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 18ஆம் அத்தியாயம் 12வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. அன்பிற்குரிய அரசனே, கிருஷ்ணனிடம் மாறாக நம்பிக்கை கொண்டு எந்தவித போலித்தனமும் இல்லாதவர்களாக தங்களிடம் தேவர்களிடம் உள்ள நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியும். ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்கள் கூட அவனோடு வாழ விரும்புகின்றனர். ஆகையால் தேவர்களிடம் உள்ள நற்குணங்கள் அவனது தேகத்தின் வளர்ச்சி பெற்றுள்ளன என்று அறிந்து கொள்ளப்படுகிறது. இதற்கு மாறாக கிருஷ்ண உணர்வு இல்லாதவனிடம் நற்குணங்கள் காணப்படுவது இல்லை. பல்கலைக்கழகத்தின் பார்வையில் அவன் உயர்கல்வி பெற்றவனாக இருக்கலாம், ஆனால் அவனது செயல்களை நோக்குமிடத்து அவன் விலங்குகளை விட தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். பல்கலைக்கழகத்தில் உயர் பட்டம் பெற்றவனாக இருந்த போதிலும் அவன் மனச்செயல்களில் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை என்றால் அவன் நிச்சயம் உலகியற் செயல்களை மட்டுமே செய்பவனாகிறான். அதனால் தூய்மையற்றவனாக இருக்கிறான். இன்றைய நவீன உலகில் பௌதீக பல்கலைக்கழகங்களின் உயர்கல்வி பெற்றோர் பலர் இருக்கின்றன, ஆனால் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து தேவர்களின் நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக காணப்படுகின்றனர். உதாரணமாக கொஞ்சம் இது பார்க்கலாம். சோ இது என்னது, ஹரே கிருஷ்ணா. சோ வந்து இப்ப மனிதர்களே நல்ல பண்புகள் எல்லாம் இருந்ததுன்னா என்னது, தேவர்கள் கூட ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி இருந்ததுதான் ஒரு ஹையர். நான் தான் நம்ம மார்ஜினல் எனர்ஜி நான் ஏன் நம்ம சொல்றோம், தடஸ்த சக்தி. நம்ம எல்லாம் என்னது, பகவானுடைய நடுத்தர சக்தி, ரொம்ப கீழ் சக்தி. அந்த இப்ப இது என்னது, நேச்சர் மாதிரி அந்த மாதிரியும் கிடையாது. இல்ல தேவர்கள் அடைந்த அந்த பகவானுடைய அது என்னது உள் சக்தி, அந்த இன்டர்னல் பொட்டன்சி சொல்லுவாங்க, அதுவும் கிடையாது. நம்ம வந்து மார்ஜினல். நம்ம இந்த மாதிரி மனித உடல் எடுத்து நல்ல ஒரு ஆன்மீகத்தெல்லாம் போனோம்னா அந்த மேல தேவர்கள் இருக்கும், அவங்க கூட நம்மளை கண்டு ரொம்ப பிரமிச்சு போய் அவங்களும் நல்லா வாழ்த்துவாங்களாம். அந்த மாதிரி மீன்ஸ் அவங்களுக்கு வந்து ஆஹா, மனித ரூபத்துல இருந்தா இவன் வந்து எப்போ நம்மளுடைய குணத்தை வச்சுருக்கானே, அந்த மாதிரி அவங்களுக்கு தோணுமா. தேவர்களிடம் உள்ள நற்குணங்கள் வளர்த்து கொள்ள நம்மளால முடியும். ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்களும் கூட அவனோடு வாழ விரும்புகின்றனர். இந்த மாதிரி எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் திரும்பி என்னது, ஆனா இதே போல மனித இடத்துல வந்து சில பேர் ரொம்ப நான் நல்லா படிக்கிறேன் நல்ல உயர்கல்வி அது இது படிச்சுட்டு பகவானோட நாமத்துல என்னது ஸ்மரணம் இல்லாம, அதுல ஒரு பக்தி இல்லாம, வெறும் பல்கலைக்கழகம் படித்தேன், நிறைய சர்டிபிகேட் வாங்கினேன், அந்த மாதிரி ஒரு என்னது மிருக வாழ்க்கை அந்த மாதிரி வாழறவன் என்னது, அவனது மன செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை என்றால் அவன் நிச்சயமாக உலகியர் செயல்களை மட்டுமே செய்யணும். ஒன்லி உலகத்துக்கு என்ன செய்யணுமோ படிக்கணும், பாஸ் ஆகணும், நல்ல ஜாப் கிடைக்கணும், வேலைக்கு போகணும். அப்போ உலகத்துல வாழக்கூடிய என்ன பண்புகள் உண்டோ அதை மாத்திரம் வளர்த்துக்கிறான். அதனால் என்னது, அவன் என்ன ஆயிடுறான், தூய்மையற்றவனாக ஆகிறான். இன்றைய நவீன உலகில் அந்த மாதிரிதான் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. அதுவும் படிக்கணும், இதுவும் படிக்கணும், இதுவும் எல்லாம் படிக்கலாம், ஆனா ஆன்மீகமும் இருக்கணும், ஆன்மீகத்தையும் கொஞ்சம் நாட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் எல்லா சின்ன பசங்கள்ல இருந்து வந்து எல்லாத்துக்கும் நம்ம இன்ஸ்கான்லயே பார்த்தா, நம்ம இன்ஸ்கான் மங்களூர்ல கிட்ஸ் செக்ஷன் தனியாவே வச்சிருக்காங்க. ஸ்கூல் போட்டும், ஸ்விம்மிங் போட்டும், கிரிக்கெட் போட்டும், எல்லாம் ஹாபி கிளாஸஸ் என்ன, மியூசிக் கிளாஸ் என்ன, டான்ஸ் கிளாஸ் என்ன, ஸ்கூல் போறது என்ன, அதுக்கப்புறம் டியூஷன், என்னெல்லாம் கிளாஸ் உண்டோ எல்லா கிளாஸும் போட்டுட்டு அதுலயும் இந்த மாதிரி ஒரு கிளாஸையும் நம்ம படிக்கட்டுமே.
ஒரு பகவத்கீதா. அப்ப அதுக்கு அது என்ன சொல்லுவாங்க, இல்ல ஒரு பாட்டு கிளாஸ் இருக்கு, டான்ஸ் கிளாஸ் இருக்கு, கிரிக்கெட் இருக்கு, எல்லா கிளாஸும் சொல்லிட்டு அதனால நேரம் இல்ல பகவத்கீதா படிக்க. அப்புறம் என்ன பிரயோஜனம்? அந்த இது நாலேஜ் மாத்திரம் வச்சுன்னா அப்புறம் வரும். பகவத்கீதால இதே தான் சொல்றாங்க. எது ஞானம்ங்கிறது, எது அஜ்ஞானம், எது ஞானம், இது வந்து தெரியாம பெரியவங்க தான் மிஸ்டேக் பண்றாங்க. குழந்தைகளுக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்கள நம்ம எப்படி கைட் பண்றோமோ அது போல அவங்க மோல்ட் ஆறாங்க. ஏன் ஒரு களிமண் மாதிரி தான். களிமண்ணை ஈஸியா மோல்டு பண்ணலாம். நம்ம வந்து எப்படி மோல்ட் பண்ணுமோ அது போல அந்த குழந்தை மோல்ட் ஆகும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வீட்டு பசங்களையும் சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி ஆன்மீகத்துல இருந்தாதான் அதுதான் வந்து நிலைத்து நிற்கும். அதனால என்ன, ஆன்மீகத்துல இருந்தா என்னன்னாக்கா மெயினா மன உளைச்சல் வராது. இப்ப இல்லாட்டா நம்ம இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, ஐஐடியில படிக்கிறோம் எல்லாம் என்னது, யாரோ என்னவோ சொன்னா எனக்கு வந்து ஏமாற்றம் ஆயிடுது, என்னை வந்து பழிச்சு சொல்றேன். ஏன்னா நல்லா படிக்கிற பிள்ளை, ஏதோ ஊர் பக்கத்துல இருந்து போயிருப்போம், கிராமத்துல இருந்து போயிருப்போம், அவனோட உடை அவனோட பேச்சு எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப என்ன, இந்த மாடர்ன் இந்த டவுன்ல இருந்து சிட்டில இருந்து வரவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஏளனமா பாப்பா. இதெல்லாம் அவருக்கு வந்து தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிறான். இதெல்லாம் நடந்தது இப்போ ஐ திங்க் 2 years ஆயிருக்கும், 1 year ஆயிருக்கும். இதை கேட்டுட்டு அந்த ஃபார்மர் பாவம், நான் இதுல இருக்கிறவர், கிராமத்துல இருக்கிற அவருக்கு இது ஒரு தாங்க முடியாத ஒரு ஷாக். இந்த ஒரு பிள்ளை நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்தும் அதை நினைச்சுன்னு போய் அவருக்கு என்ன எடுத்த, அவரும் தற்கொலை பண்ணிவிட்டார். இதுல என்ன பைத்தியக்காரத்தன செயல் தான். அவங்கள பார்த்தா எனக்கு பாவம் தோணவே இல்லை. இது பைத்தியக்காரத்தன செயல். ஏன்னா ஆன்மீகத்துல நாட்டம் இல்ல. ஆன்மீகம் மாத்திரம் கொஞ்சம் இருந்ததுனாக்கா எதையும் தாங்கும் இதயம் மாதிரி அவங்களுக்கு இதெல்லாம் டோன்ட் கேரா இருப்பாங்க. யாரு வேணா எழனம் பேசுங்க, யாரு வேணா. இப்ப நம்ம எல்லாம் இவ்வளவு திலகம் போட்டு குடுமையெல்லாம் வச்சு எல்லாம் போதானே செய்யறாங்க. ஃபாரினர்ஸே அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க, நம்ம வேணா இந்தியன்ஸ் கொஞ்சம் சங்கோஜப்படுவோம். இதெல்லாம் போட்டுன்னு போனா எல்லாம் மனிதர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, எங்க ஆபீஸ்ல எல்லாம் ஒண்ணு ஏதாவது சொல்லுவாங்க, அப்படி இப்படிம்பாங்க. ஆனா ஃபாரின்ல அவங்க எல்லாம் வந்துட்டு nobody will even bother to ask them, நீ என்ன போட்டுன்னு இருக்க, குட்டி ட்ரெஸ் போட்டனாலும் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து இது அநாகரிகம். அவங்க என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க என்ன, யாரு என்ன வேணா எப்படி இருந்தா நமக்கு என்ன அப்படிங்கிற போலதான் இருப்பாங்க அவங்க. சோ என்னன்னா, இந்த ஆன்மீகத்துல இருந்தோம்னாக்கா என்னன்னாக்கா we will just not bother. நம்ம மனசு எப்படி இருந்துரும், இதயம் எப்படி இருக்கும், நல்லா கல் நெஞ்சமா யார் என்ன பேசினா நான் ஆன்மீகத்துல இருக்கேன். அப்போ நம்ம ஒரு என்னது மன கஷ்டமும் நம்மள வந்து நம்ம நொறுங்கி போக மாட்டோம், எதையும் தாங்குவோம். அப்போ நமக்கு இந்த மாதிரி மார்க்ஸ் தானே வரல, யாரோ பழிச்சாங்க, நோ ப்ராப்ளம். மார்க் கம்மியா போச்சா, ஃபெயில் ஆனேனா நோ ப்ராப்ளம். ஏதோ பிசினஸ் பண்ணேன், டீல் சரியாகலையா, லாஸ் நோ ப்ராப்ளம். இதோ எல்லாமே நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு. இந்த மாதிரி ஆன்மீகத்துல வரும்போது என்ன ஆகும், மனசு வந்து நல்ல ஒரு தைரியப்பட்டு போயிடும். ஸோ இது லைக் பர்சனாலிட்டி டெவலப்மெண்டே சொல்லலாம். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் சொல்லிட்டு பணம் வாங்கி இதெல்லாம் தான் சொல்லி கொடுப்பாங்க. வெறும் கீதான்னு சொல்ல மாட்டாங்க, பகவத்கீதா சொல்ல மாட்டாங்க. இதோட கருத்து மாத்திரம் இப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம வந்து பணம் கத்தையா கொடுக்கணும். சோ அதை விட நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ரீயா இஸ்கான் மங்களூர்ல சொல்லி கொடுக்குறாங்க பகவத்கீதாங்கிற பேர்ல. இட் இஸ் அ பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஆல்சோ. ஆல்வேஸ் நம்ம எப்படி இருப்போம், சந்தோஷமா இருந்து மனதளவையும் சந்தோஷம், உற்சாக நிச்சயா தைரியம். எதுல படிச்சோம், அது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சோமே. நல்ல உற்சாகத்தோட நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருப்போம். ஆன்மீகத்துல வரணும்னா என்ன இருக்கணும், ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு. சோ இந்த மாதிரி இது என்னது, தேவர்களின் நற்குணங்கள் கூட நம்மளுக்கு வந்து வளர்த்து கொள்ள இந்த மாதிரி இது பௌதிகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னது நற்பண்புகளே கிடையாது. அப்புறம் என்னது, தேவர்களின் நற்பண்புகள் ரொம்ப தூரக்காது. நார்மலா இருக்கிற மனிதர்களோட நற்பண்புகளே நற்குணங்களே அவங்களுக்கு கிட்ட கிடையாது. சோ அந்த மாதிரி வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக அவர்கள் வந்து காணப்படுகின்றனர். எஸ், உதாரணமாக யார் மாதாஜி படிச்சு விடுறாளா, அப்புறம் பாக்கி உள்ளவா படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உதாரணமாக பல்கலைக்கழக தரத்திற்கு கல்வி வளர்ச்சி பெறாத ஒரு சிறுவன் கூட கிருஷ்ண உணர்வு உடையவனாக இருந்தான் என்றால் அவனால் கூடா பாலுறவு, சூது, மாமிசம் உண்பது, மது அருந்துவது போன்ற தீய செயல்களை உடனே துறக்க முடிகிறது. அதே சமயம் உயர்கல்வி கற்றிருந்தும் கிருஷ்ண உணர்வில்லாதவர்கள் குடிகாரர்களாகவும், மாமிசம் உண்பவர்களாகவும், காம வெறியர்களாகவும், சூதாடிகளாகவும் இருக்கின்றனர். எவ்வாறு கிருஷ்ண உணர்வு உடையவன் நற்குணம் உடையவனாக இருக்கின்றான் என்பதற்கு கிருஷ்ண உணர்வு இல்லாதவன் அவ்வாறு இல்லை என்பதற்கும் இவையெல்லாம் அனுபவ ஆதாரங்களாகும். கிருஷ்ண உணர்வுடைய ஒரு இளைஞன் திரைப்படங்கள், இறைச்சி விடுதிகள், நிர்வாண ஆடல் காட்சிகள், கேளிகை விடுதிகள், மதுக்கடைகள் போன்றவற்றின் மீது பற்றில்லாமல் இருப்பதை
இருப்பதை நாங்கள் அனுபவத்தில் அறிந்திருக்கின்றோம். அவன் முற்றிலும் விடுதலை பெற்றவனாக இருக்கின்றான். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், திரையரங்குகளுக்கு செல்லுதல், ஆடுதல், பாடுதல் போன்ற வழிகளில் அவன் தனது பொன்னான நேரத்தை வீணாக்குவதில்லை. ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. உணர் போர் ஓகே. போர் போர் ஹரே போர். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. சோ அப்படின்னா எனக்கு சன்னியாசம் வாங்கிட்டு விட்டானா? இல்ல, ஹீஸ் ஆல்சோ என்ஜாயிங். காதை வச்சு நல்லா இனிமையான என்ன இப்ப ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் கேட்க மாட்டானா இருக்கும், பஜன் பாட்டு கேட்கறான், அவ்வளவு ஆனந்தப்படுறான், மனசுல அவ்வளவு ஆனந்தம், எப்ப பார்த்தாலும் ஒரு பஜன் பாட்டு ஹம் பண்ணிட்டே இருக்கான் நல்லா. அப்புறம் இந்த கோயில் போனா ஆடுறாங்க, அப்படி பக்தியில என்ன பண்றாங்க, எல்லார் மனசுலயும் என்ன சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லாரோட மனசுக்குள்ள பாத்துன்னா நம்ம எல்லாருமே குழந்தைதான். ஆனா வெளிவேஷம் போடுறோம், நான் அவ்வளவா பெரியவன், நான் பெரியவ, நான் இந்த மாதிரி சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணா வாட் பீப்புள் வில் திங்க் ஆஃப் மீ, எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையா, எனக்குன்னு ஒரு தகுதி இல்லையா, என்ன எல்லாரும் என்னமா நினைப்பாங்க, அதனாலயும் நான் வந்து ஒரு வெளிவேஷம், நம்ம வந்து ரொம்ப பெரிய ஒரு என்னோ சாதிச்சா போல நம்ம எல்லாம் காட்டுறோம். பட் ஆக்சுவலி நம்ம எல்லாம் என்னது, பேபிஸ் மாதிரி தான் உள்ளூர். நம்ம வந்து ஒன்னும் அறியாத பச்சை இளங்குழந்தைகளுக்கு என்ன தெரியும், ஒண்ணும் தெரியாது, அந்த மாதிரி ஒரு லெவல் தான் இருக்கும். ஆனா நமக்கு எல்லாம் தெரியறா போல ஒரு பாவனை, அதெல்லாம் தான் ஈகோ. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளால வந்து ஈஸியா வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடிய மாட்டேங்கிறது. ஆனா எப்படி இருக்கணும், இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல இருக்கணும் என்னது, எல்லாம் முதல்ல வழிமுறையை சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒன்னும் வந்து நோ இன்டாக்சிகேஷன், அதுல சிகரெட்டும் அடங்கும், கள்ளும் அடங்கும், டீயும் அடங்கும், காஃபியும் அடங்கும். அப்புறம் என்னெல்லாம் உண்டு, நம்ம எதெல்லாம் வந்து அது இல்லாட்டா என்னால முடியாது, இந்த வெங்காயம் இல்லைன்னா முடியாது, பூண்டு இல்லைன்னா முடியாது, அதுவும் அப்ப அந்த இன்டாக்சிகேஷன்ல தான் வருது. அப்ப நம்ம இருந்து அது வளர்த்துட்டோம். நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா எல்லாம் வந்து அந்த வெங்காயத்தை நல்லா போட்டு சாப்பாடு எல்லாம் கொடுத்து ஊட்டியிருக்காங்களா? இல்லவே இல்லை. அப்பெல்லாம் பால் சாதம் ரொம்ப மைல்டு தான் சாப்பிடணும். அப்புறம் மெதுவா அப்புறம் என்னது, குழந்தைகளுக்கு வளர்த்தினது அம்மா அப்பா பெரியவங்க எல்லாம் வந்து இந்த இல்ல என்ன இதுவும் சாப்பிடணும், நீ இந்த இறைச்சியும் சாப்பிடு, முட்டையும் சாப்பிடு, இது நல்லது இது நல்லதுன்னு. இப்ப முட்டை சாப்பிடுறவங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்தினாக்கா டாக்டர்கிட்ட அப்ப லைனே நிக்க வேண்டாமே, டாக்டர்ஸே ஆக்சுவலி படிக்கவே வேண்டாம், எல்லாரும் முட்டையை சாப்பிட்டு நல்லா ஹெல்தியா இருக்கலாமே, நல்ல நிறைய நாள் வாழலாமே. சோ முட்டை சாப்பிடுறவனுக்கு உடம்புக்கு வரும், அவனும் ஹாஸ்பிட்டல் போவான். அப்புறம் என்னது இறைச்சினா, ஐ டோன்ட் நோ வாட் இஸ் இறைச்சி, ஐ திங்க் இதுதான் இல்லையா, ஃபிளஷ், ஐ மீன் என்ன சொல்லுவாதுக்கு, மட்டன், ஐ டோன்ட் நோ வாட் எவர். நான்வெஜோட என்ன ஸ்டஃப் சாப்பிடறோம் அதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்குன்னா, அப்ப அந்த நான்வெஜ் சாப்பிடுறவங்க யாருமே வந்து உடல்நிலை குன்றாம வந்து நல்லா இருக்கணுமே, அப்படியே இல்லையே. அவங்களும் போறாங்க, அவங்களுக்கும் காஃப் வருது, ஃபீவர் வருது, அவங்களும் இந்த கோவிட் எல்லாம் வந்தது அவங்களுக்கும், அவங்களும் இறந்து போனாங்க. அது ஒண்ணும் இல்லாதவனே இறந்து போனான். ஒன்லி டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா, ஒன்னும் இல்லாதவன் வந்து நிம்மதியா இறந்து போறான். ஒன்னும் இல்லப்பா, நான் நீ இதா இருக்கேன் அப்படி பக்தியில பக்தியில இருக்கிற என்ன நினைக்கிறான், எனக்கு நேரம் வந்து விட்டது, என்னை வந்து பகவான் அழைச்சுன்னு விட்டார் அப்படின்னு தான் நினைப்போம். சோ அதனால என்னன்னா, பக்தி இயக்கத்துல என்னன்னா, நம்ம முதல்லயே எல்லாம் சொல்லி கொடுத்துடுறோம், அதெல்லாம் சாப்பிடாதே, சூதாட்டம் பண்ணாதே. ஏன்னா சூதாட்டத்துல என்னன்னா, ஒரு நாளைக்கு வரும், 2 நாளைக்கு வரும், 4 நாளைக்கு வரும், ஒரு 10 நாளைக்கு வேணா நீ வந்து ப்ராஃபிட் அடிக்கலாமா இருக்கும். அப்ப என்ன ஆயிடும், கிரீடு ஜாஸ்தி ஆயிடும், இன்னும் எனக்கு சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும். அப்ப அது என்ன ஆகும், ஒரு நாளைக்கு எல்லாம் போயிடும். எல்லாம் போச்சுன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக் தான். அப்புறம் ஹார்ட்டை பிடிச்சுன்னு உட்காந்துருவோம். ஏன்னா எல்லாத்தையுமே பணயம் வச்சிருப்போம் அப்பதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் 5 ரூபா 10 ரூபா பணயம் வைக்கிறதெல்லாம் போய் ஒரு வீடியே பணயம் வச்சு பெரிய அளவுல அவன் பணயம் வைக்க அவன் என்ன நினைச்சுக்கிறான், எல்லாமே ஜெயிச்சுடுவேன் அப்படின்னு. போச்சு, ஹார்ட் அட்டாக் தான் மிஞ்சும். சோ அதனால என்னன்னா, அந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க, உங்களுக்குன்னு உள்ளது கிடைக்கும். ஈஷோபனிஷத் வாக்கியம் நினைவு வரணும், பகவான் தான் உரிமையாளர், நமக்குன்னு என்ன பங்கு உண்டோ அதை தான் நம்ம ஏத்துக்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து என்னன்னா, இஸ்கான்ல வந்து அழகா வந்து பக்தி மார்க்கத்துல இதெல்லாம் சொல்லி கொடுத்துடுறாங்க. அப்புறம் வேற இந்த பாலுறவு, தகாத பாலுறவை கொள்ளாதீங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணா என்ன ஆகும், இன்னும் எய்ட்ஸ் வரும். அப்புறம் அந்த வியாதி தீராத வியாதி, யாரும் நம்ம பக்கத்துல பேச மாட்டாங்க, அப்படி நம்மளை ஒதுக்கியே விட்டுடுவாங்க. அவசியமா? அவசியம் இல்ல. அப்ப எப்படித்தான் டைம் பாஸ் பண்றது, இங்க டைமே கிடையாது பாஸ் பண்றதுக்கு, அப்படிதான் இருக்கும் நம்ம எல்லாருமே. கரெக்டா? இந்த ஒரு கிளாஸ் முடிஞ்சதுன்னா, ஐயோ இல்ல மாத்தா சீக்கிரம் முடிங்க, அடுத்த கிளாஸ் வெயிட் பண்றோம். ஒரு கிளாஸ் மாத்தி இன்னொரு கிளாஸ் இல்ல, இது முடியறது காலையில என்னது, ஜபத்துல இருந்து ஆரம்பிச்சிருவோம். இவ்வளவு சீக்கிரம் எழுந்துக்கணும், இன்னுமே சீக்கிரம் 2 மணிக்கு எழுந்துருங்கன்னு. யாரு இஸ்கான்ல இல்லையா அவங்க எல்லாம் என்ன 2 மணிக்கு, அப்பதான் மெதுவா தூங்க போவாங்க. நைட் கிளப் எல்லாம் போய் வந்து எல்லாம் அரட்டை எல்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணிட்டு மெதுவா 1 மணி 1:30 மணிக்கு தூங்குவாங்க. அப்புறம் எழுந்துக்கும் போது என்னது, சூரியன் கண்ணுல போய் உதிச்சு கண்ணுல பூசு, அந்த மாதிரி பண்ணி 8 மணி 9 மணி 10 மணிக்கு எழுந்துக்கிறது. அந்த மாதிரி லைஃப் அவங்க பார்ப்பாங்க. நம்மளோட எப்படி காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், இன்னும் சீக்கிரம் என்ன, ஏன்னா நமக்கு வந்து ஜபம் முடிக்கணும். அதுக்கப்புறம் ஜபம்னா முடிய மாட்டேங்கிறது. அந்த கிளாஸ் என்ன, இந்த கிளாஸ் என்ன, அது என்ன இது என்ன அப்படின்னு போயிட்டே இருக்கு. இப்ப அடுத்தது வந்தாச்சு சேலஞ்ச். அதுலயும் வந்து எவ்வளவு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஓகேயா, எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒன்று சர்டிபிகேட்டாவது கிடைக்கணும், பெரிய பிரைஸ் எல்லாம் வேண்டாம் நமக்கு. நம்மளும் வந்து பக்தனா இருக்கோம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம்னா என்னதுன்னா, இந்த சேலஞ்ச்ல எல்லாம் நம்ம பேர் வரணும்.
அந்த சேலஞ்சில வந்து பேர் கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, காலையில சீக்கிரம் எந்திரக்கணுமா, மங்களார்த்தி வரேன், அதுக்கு என்ன இப்போ பெரிய பாடா, அதெல்லாம் வந்து விடுறேன். அப்புறம் என்ன போட்டிருக்காங்க, இது கிருஷ்ணா புக் ரீடிங் படிக்கணும் 1 hour கூட சொல்லல நினைக்கிறேன், 6 மணிக்கு தாராளமா அதுலயும் நான் பங்கேற்கிறேன். ஏன்னா கேட்கணும் அவ்வளவுதானே, தாராளமா கேட்கிறேன். அது ஒண்ணு விடக்கூடாது. ஏன்னா லைஃப்ல இதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஒரு 15 நாள் மிஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் அடுத்த வருஷம் தான் வரும் கிருஷ்ண ஜெயந்தி. அந்த டைம்ல தான் இந்த மாதிரி போட்டியெல்லாம் வரும். என்னத்துக்கு மிஸ் பண்ணுவானே, இன்னைக்கு இருக்கும் உயிரோட, நல்லா உடம்பு எல்லாம் நல்லா இருக்கு. அப்ப நம்ம ஒரு இதையும் மிஸ் பண்ணாம. சோ கிருஷ்ண பக்தி இயக்கத்துல என்னன்னா நமக்கு டைமே இல்லை பாஸ் பண்றதுக்கு. அதுல கிருஷ்ண பக்தியில இல்லாதவங்களுக்கு தான் டைம் பாஸ் பண்றதுக்கு என்னது, சரி மது அருந்தலாமா, வெளியில போய் காசிப் பண்ணலாமா, யாருக்கா போன் போட்டு பேசலாமா அப்படிம்பாங்க. இங்க யாரோ போன் வந்த, இப்ப நீங்க பாத்தீங்களா 2 டைம் போன் வந்தது, ஆஃப் பண்ணி நம்ம மாதாஜியோட தான் போன், எது இந்த நம்ம ஏதோ இந்த சம்பந்தமா தான், டொனேஷன் சம்பந்தமா தான் வந்தது போன். பட் இப்ப பேச முடியாது, ஏன்னா ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. அப்ப பேச்சும் எப்படின்னா, நம்ம இஸ்கான்காரங்களோட போன் வந்தா கூட நமக்கு அட்டன் பண்ண முடியாம இருக்கு. வீட்டுக்காரங்க எல்லாம் என்னைக்கோ வந்து விட்டாச்சு, என்ன உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, என்னைக்குதான் நீ ஃப்ரீயா இருக்கே எனக்கு மெசேஜ் அனுப்பு, அப்ப எப்ப 11 மணி 12 மணி எப்பாவது வீக்கெண்ட்ஸ்ல பேசினா உண்டு அந்த மாதிரி. ஆனா ஒண்ணு என்ன போச்சு, எல்லாம் நல்லாதான் இருக்கும், அவங்களும் நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா இருக்கும். இதை டைம் பாஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம ஊர் கதையெல்லாம் கேட்டு இன்னைக்கு என்ன சமைச்சையா சாப்பிட்டியான்னு ஆரம்பிப்போம். அப்புறம் தெரியுமா அந்த வீட்டு பிள்ளை என்ன பண்ணா தெரியுமா, அந்த வீட்டு பொண்ணு என்ன பண்ணான்னு சொல்லிட்டு ஆரம்பிப்போம். இதெல்லாம் பிரஜல்பாலாம் பண்ணிட்டு வேண்டாத என்னது பாவத்தையும் கிரியேட் பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப எப்படி இருக்கும், நேரம் இல்லாம அழகா நம்ம வந்து சரியான பாதையில இருக்கோம்னு அர்த்தம். சோ அவன் அப்ப இதுல என்ன கொடுத்திருக்க, பற்றில்லாமல் இருப்பதை நாங்கள் அனுபவத்தில். இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது என்னது, நமக்கு வேற ஒண்ணும் பற்று, அப்ப நம்ம அதுக்குன்னு சன்னியாசம் வாங்குறோம்னு கிடையாது. கண்கள் கொடுத்திருக்க நல்லதை பார்க்கனா அழகான பகவானை தரிசனம் பார்க்கலாம். பகவானுக்கு ஒரு நாளுக்கும் உடை எவ்வளவு அழகா வந்து அந்த உடையெல்லாம் மாத்தி என்னெல்லாம் பண்றாங்க அவங்க. அந்த எந்த இஸ்கான் போனாலும், இதை நம்ம ஆன்லைன் பார்த்தாலும் சரி, அந்த இஸ்கானோட ஒரு கோயிலோட அலங்காரம் என்ன, அதெல்லாம் பார்த்து கண்ணு நமக்கு வந்து போறோம்னே ஆக மாட்டேங்கிறது. அந்த மாதிரி கண்ணால நம்ம அனுபவிக்கிறோம், காதால அனுபவிக்கிறோம். அப்புறம் என்னது, நாக்கு விதமா சமைக்கிறாங்க இஸ்கான்ல. ஒரு இஸ்கான்ல போய் சாப்பிட்டதுனாலும் தெரியும். அப்புறம் இந்த ஜபம் அவ்வளவு அழகா இருக்கு, ஒருவருக்கும் ஜபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள ஆயிடுத்தா 16 ரவுண்ட், அதுக்குள்ள 10 ரவுண்ட் ஆயிடுது, இன்னும் கொஞ்சம் போய் பண்றேனே, கண்ணை மூடின்னு பண்ணும்போது என்னது, கண்ணை திறக்க தோணாது, அவ்வளவு அழகா நம்ம பண்ணிட்டே இருப்போம். அந்த அந்த ரசனை வரணும் நமக்கு, அந்த ருச்சி கண்டுபிடிட்டோம்னா அப்புறம் அந்த நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், ரொம்ப இதா இருக்கும், அனுபவிக்கலாம் அப்படி. சோ அவனுக்கு வந்து மது அருந்த மாட்டான், திரையரங்களுக்கு செல்லுதல் இதெல்லாமே அறவே நின்னுடும். ஆடுதல் பாடுதல், இஸ்கான்லயே ஆடுறோமே, இஸ்கான்லயே ஆடுறோம், என்னத்த சொல்றோம், ஹரே கிருஷ்ணா தான் சொல்றோம். அந்த ஹரே கிருஷ்ணாக்கு என்னெல்லாம் ஸ்டெப் போடுறாங்க ஒருத்தரும், அதை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. சோ அந்த மாதிரி போன்ற வழிகளில் அவன் தனது பொன்னான நேரத்தை, வேற எந்த மாதிரி விஷயத்துல அவன் பொன்னான நேரத்தை வீணாக்குவதில்லை. பிகாஸ் ஆல்ரெடி இஸ்கான்ல அவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கான், எல்லாம் பகவான் சார்ந்த விஷயங்கள்ல அவன் பண்ணிட்டு இருக்கான். எஸ், யார் படிக்கணும்? ஜெயந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணவு இல்லாதவனால் 1/2 மணி நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. யோகமுறை, நீ அமைதி பெற்றவனானால் உன்னால் உன்னை கடவுள் என்று உணர முடியும் என்று உபதேசிக்கின்றது. இம்முறை லோகாயுதவாதிகளுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு நேரத்திற்கு அவர்களால் தங்களை அமைதியுடையவர்களாக வைத்துக் கொள்ள முடியும்? செயற்கையாக அவர்கள் அத்தியானம் என்பதில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் யோக செயல்முறை நிறைவேறியவுடன் அவர்கள் உடனே தங்களை கூட பாலுறவு, சூதாட்டம், பாலுறவு, அது ஒரு வேர்டு மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, உடனே தங்களை கூடா பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்பது மற்றும் பிற புத்தியற்ற செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்வார். ஆனால் கிருஷ்ண உணர்வு உடையவன் இவ்வாறான அமைதி தியானங்களுக்கான முயற்சியின்றியே தன்னை படிப்படியாக உயர்த்தி கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு இருக்கின்ற ஒரே காரணத்தால் அவன் தானாகவே இப்புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் துறந்து உயர்குண நலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். கிருஷ்ணரின் தூய பக்தன் அவனால் ஒருவன் உயர்குண நலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். இதன் மூலம் இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் உண்மையில் நற்குணங்கள் எதுவும் இருக்க முடியாது என்பதாகும். மாதாஜி அடுத்து படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம், ஒரே ஒரு நிமிஷம். சோ இதுல என்ன லாஸ்ட்ல என்ன சொல்றாங்க, கிருஷ்ண உணர்வுல இருந்துன்னா அவனுக்கு எல்லா நற்குணங்களும் இருக்குன்னு அர்த்தம், அவனுக்கிட்ட வேண்டாத குணங்களே இருக்காது. சோ அதான் கடைசியில அதுதான் சொல்லியிருக்காங்க. தூய பக்தனான ஒருவன் உயர் குண நலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால்
அவனிடம் உண்மையான நற்குணங்கள் எதுவும் இல்லை. நம்ம எல்லாம் அந்த பிராக்கெட்ல இல்லவே இல்லை. நம்ம எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸா இருக்கோம். அதுலயும் இன்னும் எப்படி முன்னுக்கு போகணும், என்னெல்லாம் சொல்றாங்க அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்ப அடுத்தது இப்ப சேலஞ்ச் சொல்லியிருக்காங்க. எஸ், அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, எல்லாரும் நமக்கு ஒரு ஒரு ஸ்டெப் வந்து நம்மளுக்கு இப்படி முன்னுக்கு தள்ளுறாங்க. இந்த என்னது ஷெல்டர் ஃபார்ம் கிட்டுக்கிட்டு பண்ணி கொடுத்துடணும். இதுல ஒன்னும் தாட்டே பண்ண வேண்டாம். என்னத்தை திங்க் பண்றதுக்கு இருக்கு, நம்ம சொத்தியா எழுதின்னு போறாங்க, ஒண்ணும் கிடையாது. நம்மள ஆன்மீகத்துல கொண்டு போறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வந்தது, பேசாம இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்குன்னா நானும் அதுல இன்க்ளூடட் இல்லையா? நானும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றேன். ஆக்சுவலி பண்ணவே கூடாது, அவங்களோட இஷ்டம். ஏன்னா பகவானே அப்படித்தானே சொல்லியிருக்காரு அர்ஜுனாட்ட, எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம், உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ண அப்படின்னு. அதுபோலதான் விடணும். ஆனா மனசு கேட்க மாட்டேங்கிறது. இல்லையே, நல்ல பாதையா இருக்கேன், உங்களுக்கு புரியலைன்னா இன்னும் சொல்லி கொடுக்குறேன், வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் இந்த நல்ல பாதையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்போ எவ்வளவு ஹெசிடேஷன்ல, இவ்வளவு பேருக்கு ஹெசிடேஷன். இன்னமும் வந்து திங்க் பண்றாங்க, பண்ணணுமா வேண்டாமா, கிளாஸ் அட்டென்ட் பண்ணணுமா வேண்டாமா, அப்புறம் என்னது ஏகாதசி விரதம் இருக்கணுமா வேண்டாமா. அப்ப என்ன அர்த்தம்னா, இன்னும் நம்பிக்கை இல்லை, கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை இல்லை. இல்ல கிருஷ்ணர் தான் நம்பிக்கை இருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் யார் பேர்ல நம்பிக்கை இல்லை? அப்போ அது அதே நமக்கு தெரிஞ்சு போயிடும், எவ்வளவு நம்ம ஆன்மீகத்துல வந்து நல்லா அந்த என்னது ஊறி போயிருக்கோம்னு தெரியும். ஏதோ மேலோட்டமா தான் இருக்கும். மேலோட்டமா இருந்ததுனாக்கா அது அவ்வளவு ஊறி இருக்க மாட்டோம். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு சந்தேக கண்ணு, வேண்டாம் எதுக்கு இப்பவே என்ன அப்படின்னு. இப்போ காசு இல்ல, பணம் இல்லை இல்லையா, இதுக்காக செலவு இருக்குனாக்கா ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட். இப்ப புக்கு வாங்கினா எஸ், அதுக்கு செலவு இருக்கு, இப்போதைக்கு சௌரியம் இல்ல, ரொம்ப பண கஷ்டம், எஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட். வாங்க கிளாஸுக்கு, சும்மா தான் காது கொடுத்து கேட்கணும், வாங்க எல்லாரும் வாங்க, இந்த ஏதோ ஷெல்டர் ஃபார்ம் கொடுக்குறாங்க எல்லாம், நீங்க என்ன பண்றீங்களோ அதை எழுதுங்க, 2 மாலைன்னா 2 மாலை, ஒன்னும் இல்ல நேவேத்தியமே பண்றது கிடையாதுன்னா எழுதுங்க. நோ, ஐ எம் நாட் ஆஃபரிங் எனி, அதுல ஐ திங்க் தேர் இஸ் நோ காலம் அதுல இல்லை. அப்புறம் எவ்வளவு ஜபா பண்றீங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் என்னது இது 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல். இல்ல நான் கல்லும் குடிக்கிறேன், சூதாட்டமும் பண்றேன், பாலுறவும் இருக்கு, தகாத பாலுறவும் இருக்கு, எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன்னா 0 போடுங்க, நோ ப்ராப்ளம், போடுங்களேன், என்ன தைரியமா போடலாமே, என்ன இருக்கோ அது போடுறது. அப்புறம் என்ன ஆகும், இன்னொரு அதே இது நம்ம இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி இருக்கிறோம் வரமாட்டான். இல்ல அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாலும் அவனை கூட இந்த ஹிப்பிஸே ஹாப்பிஸ் ஆக்கின பிரபுபாதார். நம்மளெல்லாம் ஹிப்பியா கிடையாது, ஏதோ ஒரு தெரியாதனத்துல இருக்கும். நம்ம கண்டிப்பா நம்மளும் என்னது மாறுவோம். இன்னொரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் பார்த்தா நம்ம அவ்வளவு பெரிய தூய பக்தனா ஆகிவிடும். ஏன்னா நம்ம எழுதினாதான் நமக்கு தெரியும், ஜபம் இது என்ன கவுண்ட் பண்ணாதான் எவ்வளவு ஜபம் பண்ணணும்னு தெரியுங்கிறப்பல இந்த ஷெல்டர் ஃபார்ம், அஸ்பயர் ஃபார்ம், இதெல்லாம் ஒரே ஃபார்ம் தான். அந்த மாதிரி எல்லாம் ஃபில்அப் பண்ணி நம்ம கொடுக்கணும். அவங்க கேட்கறாங்க, கொடுத்துட்டு போறது என்னப்போ, அந்த மாதிரி இருக்கணும். ஆனா எல்லாம் நமக்கு வந்து இது கிடையாது, என்னது அவ்வளவுதான் ஆன்மீகத்துல நமக்கு வந்து அது அந்த மாதிரி. யாரு கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து கிருஷ்ண இதுல இருக்கானோ, கிருஷ்ண தூய பக்தன் ஆவதால் ஒருவன் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். அதுக்கு வேண்டிதான் இதுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஒருன்னா அவங்க வந்து சொல்றாங்க, நம்ம வந்து இன்னும் நல்ல வளர்ச்சி பெறணும் அப்படின்னு. இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் உண்மையில் நற்குணங்கள் எதுவும் இருக்க முடியாது என்பதாகும். எஸ், படிங்க மாதாஜி. கிருஷ்ண உணர்வு, ஹரே கிருஷ்ண மந்திரம். கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மகிழ்ச்சியான வெவ்வேறு வழிகளை பற்றி ஆய்வு செய்திருக்கின்றார். அவர் மகிழ்ச்சியை 3 பிரிவுகளில் பிரிக்கிறார். அவை: 1 பௌதீக இன்பத்தினால் உண்டாகும் மகிழ்ச்சி, 2 பரபிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சி, 3 கிருஷ்ண உணர்வினால் உண்டாகும் மகிழ்ச்சி என்பவையாகும். தந்திர சாஸ்திரத்தில் சிவபெருமான் அவரது மனைவி சதியிடம் இவ்வாறு கூறுகிறார்: கோவிந்தனின் தாமரை திருவடிகளில் சரணடைந்த தூய கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்ற ஒருவன் மிக எளிதில் அருபவாதிகள் விரும்பும் அனைத்து சித்திகளையும் அடையக்கூடியவன் ஆகிறான். அவன் தூய பக்தர்களால் எய்தப்பெற்ற மகிழ்ச்சியையும் அனுபவிக்க கூடியவன் ஆகிறான். தூய பக்தி தொண்டிலிருந்து பெறப்படும் மகிழ்ச்சி மிக உயர்ந்ததாகும், ஏனென்றால் அது நித்தியமானதாகும். உலகியல் சாதனையில் உண்டாகும் மகிழ்ச்சியோ அல்லது பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதில் உண்டாகும் மகிழ்ச்சியோ தாழ்ந்தவையாகும், ஏனென்றால் அவை நிரந்தரமானவை அன்று. உலகாயுத மகிழ்ச்சியிலிருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதை எதனாலும் தடுக்க முடியாது. அதுபோல் அருவ பிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சியிலிருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. மாயாவாத துறவிகள், அருவவாதிகள், சிறந்த கல்வி அறிவு பெற்று பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள் சில சமயம் அரசியலிலோ அல்லது சமுதாய நலப்பணிகளிலோ ஈடுபடுவதை நாம் காணலாம். இதன் காரணம் அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பதாகும்.
அதனால் அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய சாதாரண செயல்களில் ஈடுபடுகின்றனர். இத்தகைய எத்தனையோ முன்னுதாரணங்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். ஆனால் முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எந்த ஒரு உலகியல் நிலைக்கும் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. என்னதான் ஈர்ப்பும் கவர்ச்சியும் மிக்கவையாக அவை இருந்த போதிலும் கிருஷ்ண உணர்வின் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய பரு உலகச் செயல் எதுவும் இல்லை என்பதை அவன் எப்போதும் நன்கறிவான். உண்மையில் வெற்றிகர ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சோ வந்து என்னெல்லாம் வந்து ஹாப்பினஸ் ஒண்ணு வந்து இப்போ கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சி. அது என்னது மொத்தம் மகிழ்ச்சி அப்படின்னாக்கா 3 பிரிவுகளா பிரிக்கலாம். பௌதீக இன்பத்தில் உண்டாகும் மகிழ்ச்சி. ஒரு மொபைல் வாங்கினேன், ஆஹாஹா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். 2-3 நாள், மேபி 1 வீக், மேபி 10 days, மேபி 1 month, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். கீழே விழுந்தது ₹1 போச்சு, அதோட ஸ்கிரீன் போச்சு, அதோட எல்லாம் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னா எல்லாம் அப்படியே அந்த எவ்வளவு சந்தோஷத்துல இருந்தோமோ 1 மாசம் முன்னாடி எல்லாம் புஷ்ன்னு போயிடும். இல்ல ஒரு புடவை வாங்கினோம், ஒரு நல்ல ஒரு நகை வாங்கினோம், ஏதோ சம்திங் பொருள் வாங்கினோம். இந்த பொருள்னா இதை பௌதிக சம்பந்தமா எது வாங்கினாலும் அதுக்கு ஒரு அழிவு இம்மிடியட்டா இருக்கும். இம்மிடியட்னா அது அதோட காலப்போக்குல. அதெல்லாம் டெம்பரரி மகிழ்ச்சி தான். இதெல்லாம் வந்து பெர்மனன்ட் மகிழ்ச்சி கிடையாது. சோ இது அடுத்தது என்னது? பரபிரம்மத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதில் உண்டாகும் மகிழ்ச்சி. நானும் பகவானும் ஒன்றிடுவோம், ஒன்றிணைந்து விடுவோம், அகம் பிரம்மாஸ்மி. அதுல ஒரு மகிழ்ச்சி. நானும் அப்படி மெடிடேஷன், அவங்க எல்லாம் மெடிடேட் பண்ணுவாங்க. எதை நோக்கி மெடிடேட்னா அவங்களுக்கு தான் உருவமே கிடையாது. பகவான் ஒரு உருவமா பார்க்க மாட்டாங்க. நான் அப்படியே அந்த ஒரு உருவம் இல்லாத தன்மையில அப்படியே நான் இருப்பேன், அப்படியே மிதந்துட்டு இருக்கேன். அது பெர்மனண்டா இருக்க முடியுமா? வந்துடணும் திரும்பி. அதுல இருந்து மெடிடேஷன்லயும் வெளியில வந்தா திரும்பி பேக் டு நார்மல் வந்துருவோம். நம்ம கிருஷ்ண ஏகத்தை என்ன சொல்றாங்க? நல்லா கண்ணை முடிக்கோ, காது நல்லா எல்லாத்தையும் அடைச்சிடுவோம். அப்படியே பகவான் சொல்லவே இல்லை. நல்லா கண்ணை தோறா, கிருஷ்ணாவை நல்லா பாரு. அந்த இஸ்கான் டெம்பிள்லயும் வந்து யாராவது கண்ணை முடினாக்கா சொல்லணும், ஏன்பா கோயில வந்து கண்ணை முடின்னு இருக்கா, கிருஷ்ணா அழகா பாரு. அங்கதான் அதுக்குதான் நீ வந்திருக்கோம். இல்ல கண்ணை மூடணும்னா வீட்லயே இருக்கலாமே. கோயில வந்துட்டு இதை கண்ணெல்லாம் மூடவே வேண்டாம். அழகா பார்த்து அனுபவிக்கலாம். காதால கேட்டு அனுபவிக்கலாம், வாயால பிரசாதம் சாப்பிட்டு பகவானோட நாமத்தை சொல்லி அனுபவிக்கலாம், காலால பிரதட்சணம் வந்து அனுபவிக்கலாம், கையால பஜனை, ஒண்ணும் இல்லைன்னா கை தட்டலாம். இந்த மாதிரி ஒரு அங்கமும் வந்து நம்ம எப்படி பகவானை நினைத்து பகவானுக்கு திருப்திப்படுத்துற போல நம்ம பண்ணும்போது என்னது? கிருஷ்ண உணர்வினால் உண்டாகும் மகிழ்ச்சி. இப்போ ஒரு ஜபம் பண்ணாலே இன்னொரு அழகா ஒரு திருப்தியா ஒரு ஃபீல் வரும். இன்னும் ஒரு மாலை பண்ணட்டுமா, இன்னொரு மாலை பண்றேன், இன்னொரு மாலை பண்றேன், அப்படிதான் அந்த உணர்வு வரும். உட்காந்து கால்லாம் இதாயிடும். அப்ப நடந்து பண்ணுவாங்க. என்னால இந்த மாலையை விட தோணாது. சில பேர் அந்த மாதிரி பார்க்கலாம் நம்ம. சோ இது என்னது? இந்த மாதிரி 3 விதமான மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த சிவபெருமான அவர் மனைவி சதியிடம் இவ்வாறு கூறுகிறார். கோவிந்தனின் தாமரை திருவடிகள் சரணடைந்து தூய கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்ற ஒருவன் மிக எளிதில் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சக்திகளையும் அடையக்கூடியவன் ஆகிறான். அருவவாதிகளுக்கு என்னெல்லாம் அடையணுமோ, எதெல்லாம் வந்து சக்தி வேணுமோ, பகவானை நினைத்து அந்த தூய பக்தர்கள் ஈஸியாவே அடைஞ்சு விடுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் பெரிய வித்தையே கிடையாது. அவன் தூய பக்தர்களால் எய்த பெற்ற மகிழ்ச்சியையும் அனுபவிக்க கூடியவன் ஆகிறான். சோ தூய பக்தனோட மகிழ்ச்சி தான் ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்டா சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க? உலகில் சாதனையில் உண்டாகும் மகிழ்ச்சியோ அல்லது பிரம்மத்துடன் தான். ஏதோ நம்ம பொருள் வாங்கினோம் அதனால ஒரு மகிழ்ச்சி இல்லையா? நான் அகம் பிரம்மாஸ்மி, நானும் பகவானும் ஒன்றிணைந்து விட்டோம், சாயுஜ்ய முக்தி, இதெல்லாம் அந்த மகிழ்ச்சியை விட இதெல்லாம் தாழ்ந்த மகிழ்ச்சியாகும். ஏன்னா அதெல்லாம் டெம்பரரி தான் மகிழ்ச்சி. ஏனென்றால் அவை நிரந்தரமானவை அன்று. ஆனால் எது நிரந்தரமானது? நம்மளுடைய பகவானை நோக்கி நம்ம பண்றது, அதுதான் வந்து நிரந்தரம். சோ அதுபோல் அருவபிரமத்துடன் தன்னை ஒன்றாக காண்பதனால் உண்டாகும் மகிழ்ச்சியில் இருந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வந்து டெம்பரரியா நம்ம வந்து ஏதோ அச்சீவ் பண்ணோம், திரும்பி கொஞ்ச நாள் பார்த்தா பக்தியே இருக்காது. பக்தியே இல்லை அவங்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனா பகவான் இருக்கான்னு நம்புவாங்க. சிலப்போ மெடிடேட் பண்ணுவாங்க, சிலப்போ பண்ண மாட்டாங்க. நமக்கு அப்படி இல்லை. நமக்கு பக்தி பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி பண்ணோம்? காலையில வாங்க மங்களாரத்திக்கு, அப்புறம் என்ன பண்ணோம்? ஜபம் பண்ணுங்க, சிம்பிள். அதை ரெகுலரா பண்ணிட்டே இருக்கும்போது என்னது? நமக்கு அதோட ருச்சி கண்டு போயிடும். அப்ப நமக்கு இதெல்லாம் வந்து பிடிச்சு போயிடும். அப்ப நமக்கு எங்கேயும் வீழ்ச்சி உண்டாக்கவே கிடையாது. 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, இப்போ மங்களாரத்தி எல்லாம் போடுறதே கிடையாது. இப்ப வாங்க எல்லாம் போடுறது இல்லை. அப்போ நம்ம வந்துருவோம், நம்ம மங்களாரத்தி பார்ப்போம். யாரும் சொல்ல மாட்டாங்க ஜபா பண்ணுங்க, நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஏகாதசி வருது, போடவே மாட்டாங்க, மெசேஜ் எல்லாம் வருது இல்லை இப்பெல்லாம், யாரும் கண்டுக்க மாட்டேங்கிற. அதனால நான் வேற ஏகாதசி விரதம் இருக்க போறதுல நினைப்போமா? இல்ல, நான் போன ஏகாதசியில இருந்தே எல்லா ஏகாதசியிலும் நான் விரதம் இருக்கேன். இந்த ஏகாதசி யாரும் சொல்றாங்களோ இல்லையோ நான் இருக்கணும். அது என்ன நம்ம ஊறி போயிருக்கும்.
சோ இதுதான் கிருஷ்ண பக்தியில இருக்கிறது ஒரு டிஃபரன்ஸ். ஆன்மீகத்துல இருக்கிறது, பக்தி பாதையில இருக்கிறதுக்கும் இந்த அருவவாதிகள் இருக்கிறதுக்கும் அதெல்லாம் தான் டிஃபரன்ஸ். சோ அவன் வந்து ஒருவன் வீழ்ச்சி அடைவதற்கு ஏராளமான அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து அருவவாதிகள் சிறந்த இது படிச்ச மாதாஜி படிச்சாங்களா? படிச்சாங்க. அப்போ இது அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒரு திருப்திக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் மெடிடேட் பண்ணுவாங்க, கொஞ்சம் அதை பண்ணுவாங்க, கொஞ்சம் யோகாசனம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மனசு நிறைவில்லை. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி நான் ஒருத்தருக்கு போயிட்டு ஹெல்ப் பண்றேன், ஒரு சொசைட்டில ஹெல்ப் பண்றேன், ஒரு நாட்டுக்கு ஹெல்ப் பண்றேன், இதை பண்றேன், அதை பண்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன் அதுக்கெல்லாம் பண்ணுவாங்க. சோ இதெல்லாமே அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய இதெல்லாம் சாதாரண செயல் தான். ஆன்மீகம்ங்கிறது தான் சூப்பரான செயல். இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதற்கு எத்தனையோ முன் உதாரணங்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். ஆனால் முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எந்த ஒரு உலகியல் நிலைக்கும் ஒருபோதும் திரும்பி வர அவன் என்னது, ஒரே கோயில போயிட்டு நான் உட்காந்து எல்லாம் ஜபம் பண்றேன், கோயில் போறேன், கோயிலுக்கு எல்லாம் சேவை பண்றேன். உலக இந்த மனிதர்களுக்கு உதவலாம், வாங்கப்பா கிளாஸ், உங்களுக்கு ஏதாவது பகவத்கீதா தெரியலையா, நான் வேணா சொல்லித்தரேன் அப்படின்னு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அந்த நாட்டுக்கு ஒரு லீடரா இருந்தேன், காட்டுக்கு லீடரா இருந்தேன், வீட்டுக்கு லீடர், என்னோட சொசைட்டில லீடர், இந்த லீடர்ஷிப் பகவானை மறந்த நிலையில வந்து இருக்கவே மாட்டோம். ஒரு பக்தனா இருக்கிறோம், பகவானை நினைத்துதான் ஒரு செயலும் செய்வான். அதுதான் ஆக்சுவலா அந்த மாதிரிதான் இருக்கணும். சொல்வன் எந்த ஒரு உலகி அவன் வந்து நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. அவன் பண்ண மாட்டான். என்னதான் இருப்பு, அவனுக்கு மாலையெல்லாம் சாத்துறோம், அவனுக்கு பெரிய ஒரு மேடையெல்லாம் அமைத்து தரோம், அதுல எல்லாம் நான் மயங்கவே மாட்டேன். என்ன பெரிய மாலை, பூ மாலை, நானே ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி நானே போட்டுக்கிறேன். ஆனா வந்து அதுல எல்லாம் வந்து ஈர்க்கப்பட மாட்டான். இல்ல பேனர்ல எல்லாம் உங்க பேர் ஓட்டுவோம், ஆஃப்டர் பேனர் தான், நம்மளும் ஜெய் ஜெய்கார் பண்ணுவோம், அதெல்லாம் அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவனுக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட் என்னது, கிருஷ்ணரை வந்து வழிபடணும். அந்த மாதிரி பக்தன்னா இருக்கிறவன் அதுக்குதான் அவனுக்கு வந்து விருப்பப்படுவான். என்னதான் இருப்பு கவர்ச்சியும் மிக்கவையாக அவை இருந்த போதிலும் கிருஷ்ண உணர்வின் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய ஒரு பருவுலக செயல் எதுவும் இல்லை. ஒண்ணுமே கம்பேர் பண்ணி பார்த்தா ஒண்ணுமே வந்து ஈக்குவல் ஆகாது. கிருஷ்ண உணர்வுடைய நம்ம பக்தி தொண்டுதான் எல்லாத்துக்கும் மேலானது என்பதை அவன் எப்போதும் நன்கறிவான். இது என்ன எவ்வளவு இருக்கு பார்த்தோமே, ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது அதுக்கு. இது பிரபுஜியோட புக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல வந்து இல்லையே, இதுல ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது, போயிட்டே இருக்காது நீண்டப்பா. ஓகே, டாபிக் இந்த மாதிரி டாபிக்கா கொடுத்துருக்கா. அதனால அந்த இதுல எப்படின்னா சாப்டரா கொடுத்துருக்கா. நம்ம இன்னும் கொஞ்சம் படிக்கலாமா, இன்னும் ஒரு பேராகிராஃப் படிக்கலாம். ஆமா, இதெல்லாம் படிக்கிறேன். கம்மியா பக்தி ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. இன்னும் யாரோ படிக்கலாம். புவனேஸ்வரி மாதாஜி படிக்கணும். புவனேஸ்வரி மாதாஜி நீங்க அன்மியூட்டே பண்றது இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. மாயாவாத துறவிகள், அருவவாதிகள் சிறந்த கல்வி அறிவு பெற்று பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள். சில சமயம் அரசியலிலோ அல்லது சமுதாய நலப்பணிகளிலோ ஈடுபடுவதை நாம் காணலாம். இதன் காரணம் அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பதே ஆகும். அதனால் அவர்கள் உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய சாதாரண செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதற்கு எத்தனையோ உதாரணங்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். நினைக்கிறேன் மாதாஜி, ஒரு நிமிஷம். இல்ல படிக்கல, ஆனா டாபிக் இஸ் ரிப்பீட்டட். படிங்க. மாயாவாத துறவிகள் ஆனால் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். ஆனால் முற்றிலும் கிருஷ்ண உணர்வு உடைய ஒருவன் எந்த ஒரு உலகியல் நிலைக்கும் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. என்னதான் ஈர்ப்பும் கவர்ச்சி மிக்கவை ஆன அவை இருந்த போதிலும் கிருஷ்ண உணர்வின் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய செயல் எதுவும் இல்லை என்பதை அவன் எப்போதும் நன்கறிவான். இதுவரைக்கும் படிச்சிருந்தோம், இனிமே படிங்க. உண்மையில் வெற்றிகரமான யோகிகளால் எய்தப்படும் யோக சித்திகள் 8 வகைப்படும். அரிமா சித்தி என்பது ஒரு கல்லினுள் புகுந்து விடக்கூடிய அளவிற்கு ஒருவனை சிறியதாக்கும் தன்மை. அது நவீன விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்மை ஒரு கல்லினுள் புகுத்தும் திறனுடையதாகும். காரணம், அவர்கள் பூமியை தோண்டி ஏராளமான சுரங்க பாதைகளையும் மலைகளை குடைந்து குகை பாதைகளையும் அமைக்கின்றனர். ஆகையால் கல்லினுள் புகச் செய்யும் அனிமா சித்தி இன்றைய அறிவியலால்
கூட எய்தப்படுகிறது. அதுபோல அனைத்து யோக சித்திகளும் மண்ணுலக கலைகளே ஆகும். உதாரணமாக ஒரு யோக சித்தியால் காற்றில் பறக்கும் அளவிற்கும் நீரில் மிதிக்கும் அளவிற்கு நடந்து போறது, நீரில் நடந்து போறது. நீரில் மிதக்கும் தான் போட்டிருக்க மாதாஜி, மிதக்கும் அளவிற்கு. ஆமா ஆமா, மிதக்கும் அளவிற்கு. நீரில் மிதக்கும் அளவிற்கு ஒருவன் மெல்லியனாகும் சக்தி பெறுகின்றான். இதுவும் கூட நவீன விஞ்ஞானிகளால் செய்யப்படுகின்றது. அவர்கள் வானில் பறக்கின்றனர், நீரில் மிதக்கின்றனர், நீரின் அடியிலும் பயணம் செய்கின்றனர். இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிடப்பட்டு பார்த்தால் விஞ்ஞானிகள் அதே போன்ற சித்திகளை பெற முயல்வதை நாம் பார்க்கலாம். அதனால் யோக சித்திக்கும் பௌதிக சித்திக்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஒரு ஜெர்மனிய அறிஞர் ஒரு முறை கூறினார், யோக சித்திகள் என்று கூறப்படுபவை எல்லாம் நவீன விஞ்ஞானிகளால் ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டன. அதனால் அவற்றின் மீது தனக்கு ஆர்வம் இல்லை என்று. அதே சமயம் அவர் பக்தி யோகத்தால் பரமபுருஷ பகவானுக்கும் தனக்கும் உள்ள நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்று அறியும் பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்தார். அருவவாதிகள் உருவவாதிகளோட இந்த டிஃபரன்ஸ் தெரியறது இல்லையா? அருவவாதிகளுக்கு எப்படி, அவங்களுக்கு எல்லாம் பகவானுக்கு நம்ம பண்ற சிஸ்டமே தெரியாது அவங்களுக்கு. அப்ப என்ன பண்ணலாம், அவங்க யோகிகள் யோக சாஸ்திரம்லாம் படிக்கிறாங்களே. சோ அனிமா, கரிமா, லகிமா அந்த மாதிரி எல்லாம் உண்டு. அனிமானா இதை கொடுத்துருக்காங்க, ரொம்ப சின்னது, அந்த கல்லு மாதிரி இருக்கிற அதுக்குள்ள கூட நுழைஞ்சுடலாமா. சோ அந்த மாதிரி ஒரு சக்தி. அப்புறம் நீரில் மிதக்கலாம், மிதிக்கலாம் போட்டிருக்கு, மிதக்கலாம். நீரில் நடந்து போக முடியுமா? நம்ம எல்லாம் முங்கிடுவோம். நீரில் மிதக்கலாம், காற்றில் பறக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் சும்மா அப்படியே இருப்பாங்க, அப்படி போவாங்க. ஃபயர் அந்த மாதிரி யோகிகளையும் பார்த்திருக்கேன், ஃபயர்ல அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, அவங்க உடம்புல ஒண்ணுமே ஆகாது. இதெல்லாம் யோக சித்திகளால முடியும். ஆனா இஸ் இட் பெர்மனன்ட்? இல்லவே இல்லை. எவ்வளவு நேரம் அந்த மாதிரி இருக்க முடியும்? ஒரு மோமெண்ட் அந்த மாதிரி இருப்போம், அப்புறம் வெளியில வந்துடும். இல்ல இருந்துதான் பாரு அப்படின்னாக்கா பொசுக்கிடுவோம் இல்லையா? நெருப்புனா என்ன ஆகும்? பொசுக்கிடும். நீர் எவ்வளவு நேரம் தான் அவன் நீர்ல மிதக்க முடியும்? அப்படியே கொஞ்ச நேரம் அவன் அந்த யோக சித்தி அதோடயே பிடிச்சு நான் மூச்சை பிடிச்சு நான் பண்ண முடியும். எவ்வளவு நேரம்? மேஜிக் தான் பண்றான், சயின்ஸ் தான் அதெல்லாம் பண்றது. அப்போ அவங்களுக்கு அப்புறம் சயின்டிபிக்கா என்ன யூஸ்? அப்ப ஒரு ஜெர்மனி என்ன சொல்றானா, அதெல்லாம் எனக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எங்க சயின்ஸும் அதெல்லாம் தான் ப்ரூவ் பண்றது, அந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். அப்ப ஆனா என்னது, பக்தி பண்ணி பகவானை அணுகிறது, பகவானுக்கு தொண்டு புரியறது, அதுதான் அவருக்கு ரொம்ப நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்று அறியும் பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்தார். யாரு? ஒரு ஜெர்மனிய ஒரு ஆளு. படிங்க மாதாஜி. யார்? சீதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறாளா மாதாஜி? சீதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். இத்தகைய யோக சித்திகளை உண்மையில் யோக சித்திகளின் வகைகளில் ஹரே கிருஷ்ணா. ஓகே, உண்மையாக வெற்றி பெற்ற யோகிகளால் 8 வகை, அது படிச்சிட்டோம் இல்ல மாதாஜி? இது கடைசி பேராகிராஃப் மாதாஜி. நீங்க புக்கை பார்த்து படிக்கிறீங்களா? புக்கை பார்த்து படிக்கிறேன். புக்ல இந்தியாவிற்கு வந்தார் ஒருத்தர், ஜெர்மனியன் இந்தியாவுக்கு வந்தார், அந்த பேராகிராஃப் முடியறது. அதுக்கப்புறம் பாருங்க, உண்மையில் யோக சித்திகளின் வகைகளில் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கின்றன, அவற்றில் இன்று வரை ஓகே. அதே சமயத்தில் இவ்வுலக விஞ்ஞானிகளால் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத சில வழிமுறைகளையும் யோக சித்திகளின் பிரிவில் இருப்பது உண்மையே. எடுத்துக்காட்டாக, சித்தி பெற்ற யோகியினால் சூரிய கதிர்களை பயன்படுத்தி சூரிய லோகத்தினுள் நுழைய முடியும். இந்த சித்தி லகிமா என்று பெயர். அதுபோலவே யோகியினால் நிலாவை விரலால் தொட முடியும். நவீன விண்வெளி வீரர்கள் விண்கலன்களின் உதவியுடன் நிலாவிற்கு சென்றாலும் அதில் அவர்கள் பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிடுகிறது. யோக சித்தியை பெற்றவரோ எளிதில் கையை நீட்டி விரலால் நிலாவை தொட முடியும். இந்த சித்திக்கு பிராப்தி அடையப்பட்டது என்று பெயர். இந்த பிராப்தி சித்தியை கொண்டு ஒரு பக்குவமான சித்த யோகியினால் நிலாவை தொடுவது மட்டுமின்றி கையை எங்கு வேண்டுமானாலும் நீட்டி விரும்பியதை எடுத்துக் கொள்ளலாம். அவர் ஒரு தோட்டத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தில் அமர்ந்திருக்கலாம், ஆனால் அவர் விரும்பினால் அங்குள்ள பழத்தை பறிக்க முடியும். இதுவே பிராப்தி சித்தி எனப்படுகிறது. நவீன விஞ்ஞானிகளின்
விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ள அணு ஆயுதங்களை கொண்டு இவ்வுலகின் சின்னஞ்சிறு பகுதி ஒன்றை அவர்களால் அழிக்க முடியும். ஆனால் ஈஷிதா எனப்படும் யோக சித்தியை கொண்டு ஒருவனால் தன் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு முழு கிரகத்தை கூட படைக்கவும் அழிக்கவும் முடியும். வஷிதா எனப்படும் மற்றொரு சித்தியை கொண்டு ஒருவனால் யாரை வேண்டுமானாலும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். இவ்வாறு வசியப்படுத்தப்படும் போது அதனை தடுப்பது மிக மிக கடினமாகும். சில நேரங்களில் இந்த வஷிதா சித்தியில் சிறிதளவை பெற்றுள்ள யோகி ஒருவன் பொதுமக்களை அணுகி எல்லா விதமான அபத்தங்களையும் பேசி அவர்களது மனத்தை கட்டுப்படுத்தி ஏமாற்றி பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவதையும் காண்கிறோம். படிக்கட்டுமா மாதாஜி? பிராகாமியா மாய வித்தை எனப்படும் மற்றொரு யோக சித்தியை கொண்டு ஒருவனால் தான் விரும்பிய எதையும் அடைய முடியும். எடுத்துக்காட்டாக கண்ணுக்குள் நீரை செலுத்திவிட்டு பின்னர் மீண்டும் கண்ணில் இருந்து நீரை வெளியேற்ற முடியும். அவனால் தனது விருப்பத்தின் பேரில் இத்தகைய அற்புத செயல்களை செய்து காட்ட முடியும். காமா வசாயிதா எனப்படும் சித்தி யோக சித்திகளில் தலை சிறந்ததாகும். இதுவும் ஒரு வகையான மாய வித்தையே. வேறுபாடு என்னவென்றில் பிராகாமியா சித்தியை கொண்டு இயற்கையின் வரம்பிற்குட்பட்ட அதிசயங்களை மட்டுமே படைக்க முடியும். காமா வசாயிதா சித்தியோ முரண்பட்ட இயற்கையினை படைப்பதற்கு அனுமதிக்கின்றது. வேறு விதமாக கூறினால் அசாத்தியமான செயல்களை செய்ய இது உதவுகிறது. இத்தகைய இக உலக யோக சித்திகளை அடைவதால் அளவற்ற தற்காலிக மகிழ்ச்சியினை அடைய முடிகிறது என்பது உண்மையே. முட்டாள்தனமாக நவீன பௌதிக முன்னேற்றத்தின் பளபளப்பில் மயக்கப்பட்டுள்ள மக்கள் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அறிவிற்குன்றிய மக்களுக்கானது என்று நினைக்கின்றனர். மேலும் அருமையான வீடு, குடும்பம், காம வாழ்வு ஆகிய உலக சுகங்களை பராமரிப்பதில் மும்முரமாக இருக்கக்கூடிய நான் உங்களை விட சிறந்தவன் என்று அவர்கள் எண்ணுகின்றனர். ஆயினும் இவ்வுலகில் அவர்கள் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் கன நேரத்தில் அதிலிருந்து எட்டி உதைக்கப்படலாம் என்பதை அவர்கள் அறிவதில்லை. அறியாமையின் காரணத்தினால் உண்மையான வாழ்வு நித்தியமானது என்பதை அவர்கள் அறிவதில்லை. உடலின் தற்காலிக வசதிகள் வாழ்வின் நோக்கமல்ல. இக உலக வசதிகளின் பளபளப்பான முன்னேற்றத்தில் மக்கள் மயக்கப்படுவதற்கு அவர்களது ஆழ்ந்த அறியாமைய காரணம். எனவே ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் ஜனக்கல்வியின் முன்னேற்றம் ஒருவனை மேலும் முட்டாளாக்குகின்றது என்று கூறியுள்ளார். ஏனெனில் அது தன் பளபளப்பினால் ஒருவனது உண்மையான அடையாளத்தை மறக்க செய்கிறது. மனித பிறவி பௌதிக களங்கங்களிலிருந்து வெளியேற்றுவதற்கானது என்பதால் ஜடக்கல்வி அவனுக்கு அழிவை கொடுப்பதாகும். ஜடக்கல்வியில் முன்னேறுவதால் மக்கள் ஜட வாழ்க்கையில் மேன்மேலும் பந்தப்படுகின்றனர். இந்த பேராபத்தில் இருந்து அவர்கள் விடுதலை பெற வாய்ப்பே இல்லை. ஹரி பக்தி இது நம்ம நாளைக்கு படிக்கலாம். டைம் ஆயிடுச்சு, 4:30 ஆயிடுச்சு இல்ல. இப்ப இதெல்லாம் என்ன தெரியாது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, லகிமா, நிமார், அப்புறம் என்னது ஈஷிதா, அப்புறம் காமாவசைதா, இதெல்லாம் வந்து என்னது ஹிப்னோட்டிசம், இதெல்லாம் வந்து பிராகாமிய, காமாவசைதா என்னது அப்படியே மயக்கி அப்படியே வந்து தன்னோட வசப்படுத்துறது அதெல்லாம் தான் இந்த மாதிரி. சோ இதெல்லாம் வந்து எல்லாமே டெம்பரரி தான். இதெல்லாம் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் வந்து என்னது ஒரு மந்திர சக்தி. இதெல்லாமே ஒரு மந்திர சக்தி. பிராகாமியா எனப்படும் ஒரு மந்திர சக்தி. இதெல்லாமே ஒரு மந்திர சக்தி. ஆனா இஸ் இட் பர்மனன்ட்? கிடையவே கிடையாது. இது வந்து பகவானை சம்பந்தப்படுத்த ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. இப்ப இதெல்லாம் யூஸ்லெஸ். இதெல்லாம் ஒண்ணுமே நமக்கு இதெல்லாம் படிக்கவே வேண்டாம். எதெல்லாம் நம்மளால படிக்கணும்? ஒன்லி பகவான் தொண்டு புரியறது மாத்திரம் தான் படிக்கணும். ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. வேற என்னது இந்த அனிமா, லகிமா சக்தி, அப்புறம் இந்த அனிமானா பார்த்தோம், கல்லுக்குள்ள போகிறா போல அவ்வளவு சுருங்கி தன்னோட உடலை சுருக்கி அவன் போக முடியுமா? அவரை காற்றில் மிதந்து இந்த மாதிரி இல்ல பெரிய அளவுல உடலை ஊதி பெருசாக்குறது அந்த மாதிரி. பிராப்தி சக்தி, அப்புறம் என்னது வேண்டுமென்றால் வளர செய்து தனது கையினை எதுவரையில் வேண்டுமென்றாலும் வளர செய்து அப்படி ரொம்ப இது பண்ணி மூணையே தொடர அந்த அளவுக்கு பிராப்தி சக்தி. எல்லாம் பிராப்தி ரஸ்துமங்களை கிடைத்து விட்டது அந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து அவங்க பண்ணி ஒரு மேஜிக் மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் என்னது, அவர்கள் என்னது மக்களை ஏமாற்றி அவர்களை பணத்தை திருடி கொண்டு ஓடி விடுகின்றான். இதெல்லாம் ஒரு டெக்னிக் தான். அவங்க படிச்சுட்டு என்ன பண்றான், இதெல்லாம் மேஜிக் ஷோ என்ன பண்றான், எல்லாம் நம்ம கிட்ட டிக்கெட் வாங்காம போக முடியாது இல்லையா? சோ அதெல்லாம் பண்ணி உண்டி ஒரு இதுதான், ஷோ தான். சோ இதெல்லாம் நம்ம வந்து பக்தின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து யாரோ பாபா இப்பெல்லாம் வந்து இப்படி ஏதோ கொடுத்தாங்க, ஏதோ சுவாமிஜி வந்தாங்க, என்னத்தையோ விபூதி கொடுத்தார், கோல்ட் செயின் கொடுத்தாரு, இதுல எல்லாம் நம்ம மயங்க கூடாது. பக்திக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து என்னது ஈடுணையே கிடையாது.
சோ இந்த பிராகாமிய சித்தியின் ஆற்றலை கொண்டு ஒருவன் தான் விரும்பியதை அடையலாம். இதெல்லாம் என்னது, ஆனா டெம்பரரி தான், எல்லாமே டெம்பரரி. ஒரு தண்ணீரை என்னது தண்ணீரை தனது விழியின் வழியே புகச் செய்து மீண்டும் வெளிவர செய்யலாம். அப்படியே என்ன உறிஞ்சலாமா, கண்ணாலே இது தண்ணியை உறிஞ்சு அப்படியே கண்ணாலேயே வெளியில விடுவலாம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு மேஜிக் ஷோ மாதிரிதான். சோ அதே போல யோக சித்தில இருந்து காமாவசாயிதா, இதுவும் ஒரு வகையான மந்திர சக்தி தான். பிராகாமிய சக்தியால் இயற்கையாக இது எல்லாமே அப்படிதான். சோ மதியற்ற மக்கள் மெயினா இதுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, முட்டாள் மக்கள் சொல்லிட்டா. யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் போறாங்களோ, இதுதான் பெரிய ஒரு ஞானி, இவன் தான் ஒரு பெரிய ஞானி, ஒரு நல்ல ஒரு என்னது சாமி, அந்த மாதிரி போறாங்களோ அதெல்லாம் என்ன, மதியற்ற மக்கள் கன நேரம் மின்னி மறையும் நவீன உலகில் வளர்ச்சியில் மனம் மயங்கி கிருஷ்ண பக்தி இயக்கம் அறிவில்லாத மனிதர்களுக்கானது என்று கருதுகின்றனர். எழில்மிகு வீடு, குடும்பம், வானுறவு வாழ்க்கை போன்றவற்றினால் நான் எனது பௌதிக சுகங்களை நன்கு அனுபவிக்கிறேன் அப்படி நினைக்கிறேன். நான் நல்ல ஐம் வெல் செட்டில்டு, நான் அந்த மாதிரி எல்லாம் அந்த பாபாவை நான் வழிபட்டேன், அவர் ஏதோ இது கொடுத்தாரு அது கொடுத்தாரு, அதுல நான் இப்ப சுகபோகத்தோட நல்லா இருக்கேன். பக்தி இருக்கானாக்கா அது கிடையாது. சோ இது லாங் ரன்ல இட் வில் நாட் ஹெல்ப். இன்னும் டெம்பரரியா இது ஒரு நாடக மேடை இப்படி இருக்கும், ஒரு 3 hours நாடகம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மேக்கப் போட்டு எல்லாம் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அது 3 மணி நேரம், அதுக்கப்புறம் மேக்கப் கலைக்கணும், வந்துடணும். அது போலதான் இவங்களோட வாழ்க்கை அந்த மாதிரிதான் இருக்கும். பெர்மனண்டா அந்த மாதிரி நித்தியமான ஆகாது என்பதை அவர்கள் அறிவதில்லை. உடலில் நிலையற்ற சுகங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள் அன்று. இதெல்லாம் கொடுத்துட்டு ஆனா அறிவு வளர்ச்சியால் மக்கள் மேலும் மேலும் உலக வாழ்க்கையிலேயே சிக்கிக் கொள்கின்றனர். இதுதான் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் இந்த மாதிரிதான் இருக்காங்க. இந்த தலை தடுமாறிய நிலையிலிருந்து மீள்வதற்கு அவர்களிடம் எந்தவித நம்பிக்கையும் இல்லை. அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்னும் ஹெல்ப்பே ஆகாது. So what is the only source? நம்ம பக்தி இயக்கம் தான், கிருஷ்ண பக்தி இயக்கம். இது இப்ப நாளைக்கு இதோட கண்டினியூ பண்ணலாம். இதுல there is no chapter wise. அதே நம்ம வேதா வைஸ் பார்த்தோம்னா சாப்டரா இருக்கும், அது இங்கிலீஷ்ல இருக்கும். எனிவே ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுடலாம். வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य श्रील हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवत गीता और श्रीमद् भागवत ग्रंथों की राधा गोविंद की जय, और प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा माता, थैंक यू माता, हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी, हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी. யார் இன்னும் ஸ்வேதம் குடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கோ கொடுக்கலாம். லாஸ்ட் மூமெண்ட் வந்தாச்சு. நான் பரிசீலிக்க மாட்டேன். உங்ககிட்டே வாங்கி நான் ஒரு காப்பி வச்சுட்டு, ஏன்னா என்னோட ரெக்கார்ட்ல இருக்கிறதுக்கு வேண்டிதான். நீங்களா என்னோட ஸ்டூடெண்ட் அப்படியே நான் தாரிணி மாதாஜிக்கு அனுப்பிடுவேன். ஓகே, அப்ப அவங்க பார்த்து என்ன போடணும் போட வேண்டாம், உங்களை இந்த தீட்சைக்கா எது என்னதுன்னு அவங்க